ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு வந்து ரிவிஷன் பார்க்க போறோம். பகவத்கீதை வந்து 18 அத்தியாயத்தை வந்து ஒரு தெளிவு வர வரைக்கும் இது வந்து 2 நாளைக்கு, இன்னைக்கு நாளைக்கு வந்து முன்னாடி நம்ம மங்களாச்சரணம் பண்ணி ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாக்கிய சாட்சாத்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஹே கிருஷ்ணா கருண சிந்தோ தீனபந்தோ ஜெகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமோசுதே. தப்த காஞ்சன கங்காங்கி ராதா விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. மகாராஜ் வந்து நம்மளோட இஸ்கான் மங்களூருக்கு வந்துட்டு போயிருக்காரு. ரொம்பவே கொஞ்ச நேரம் வந்து 2-3 நாள் இருந்திருக்கு. ஐ திங்க் நேத்து கூட இருந்திருக்காரு. ரொம்ப அந்த இடமே வந்து நல்ல பிளசண்டா இருந்த மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆச்சு. என்ன அப்படின்னா, அவர்களுக்கு வரக்கூடிய இது வரவேற்ற விதம், நிறைய மக்கள் வந்து வந்திருந்தாங்க. இனிசியேஷன் வந்து ஹோமம்லாம் வந்து பண்ணி இனிசியேஷன் வந்து பேரு பக்தி சாஸ்திரி இது வந்து சர்டிபிகேட்ஸ் எல்லாம் வேற வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. நிறைய கிட்டத்தட்ட வந்து 78 of them got initiated. 78 பேர் வந்து இஸ்கான் மங்களூர்ல இருந்து இனிஷியேட். இதுவே ஒரு பெரிய இதுதான். இதுல வந்து என்ன அப்படின்னா, ஏன் இனிஷியேஷன் அப்படின்னா, எல்லாருமே வந்து ஷெல்டர்ல வந்து இருக்கும். ஷெல்டர்ல அப்படின்னு இருக்கும்போது நம்ம வந்து இட் இஸ் ஜஸ்ட் லைக் ஐஸ்வர்யா மத்தாஜி சொல்ற மாதிரி, ஒரு கேர்ள் அண்ட் பாய் வந்து ஒரு கேர்ள் வந்து பாய் ஃப்ரெண்ட் வச்சுட்டு இருக்க மாதிரி தான். எப்ப வந்து அது ரெகக்னிஷன் கிடைக்கும் அப்படின்னா, ஒன்லி when it gets into a வெட்டிங், அதாவது மேரேஜ் ஆனாதான் அது வந்து அதுக்கு ஒரு மதிப்பு வந்து ஜாஸ்தியா இருக்கும். கிருஷ்ணர்கிட்ட வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் குரு வந்து அது மூலமா வந்து நம்ம பகவான் கிட்ட வந்து போறது அப்படின்றது பகவானுக்கு வந்து ரொம்ப பிடித்தமானது. ஸோ சில சமயம் என்ன ஆகும் அப்படின்னா, ஸ்பிரிச்சுவல் குரு நம்மளுக்கு வந்து ஏற்படலை அப்படின்னா, நம்ம வந்து பகவானே வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் குருவா, இப்போ வந்து பகவானே ஒரு ஸ்பிரிச்சுவல் குருவா வச்சிருந்தோம் அப்படின்னா, எப்படி வந்து அர்ஜுனனுக்கு வந்து பகவான் வந்து இருந்தாரோ, கூடவே இருந்தாரு. ஏன்னா நம்மளுக்கு வந்து பகவான் கூட தான் இருக்காரு. பட் நம்ம வந்து அந்த இது ஃபெய்த் வந்து நம்ம கிட்ட, அந்த ஸ்ரத்தா வந்து நம்ம கிட்ட வந்து நிறைய இருக்கு. அதனால்தான் வந்து இனிசியேஷன் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் அப்படின்ட்டு வந்து இனிஷியேஷன் வரும்போது நம்ம இந்த ஜட உலகத்தோட பந்தத்தை கொஞ்சம் கொஞ்சமா விடணும் அப்படின்றதுக்காக தான் இந்த இனிஷியேஷனே அப்படின்ட்டு வந்து அப்படின்னா, முதல்ல வந்து நம்மளுடைய கண்ட்ரோல் மைண்டு வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அப்புறம் வந்து நம்மளுடைய ஃபுட் ஹேபிட்ஸை வந்து இது பண்ணணும். அப்புறம் வந்து நம்ம மற்றவங்களோட பேசுறது போறது அதெல்லாம் கூட நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணணும். முன்னெல்லாம் வந்து நம்ம இனிஷியேஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆர்டினரியா எல்லாருடையும் போய் உட்காந்து பேசுறது அதெல்லாம். ஸோ அந்த இடத்துல வந்து நல்லதும் இருக்கும், சில சமயம் வந்து வம்பும் வந்து இருக்கும், அடுத்தவங்களை பத்தி பேசுறதும் அதுவும் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயத்துல வந்து நம்ம அங்க இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய அசோசியேஷன்னால நம்மளுடைய மூடு வந்து ஸ்பாயில் ஆகும். அது வந்து நம்மள வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து கிருஷ்ணர்கிட்ட இருந்து தள்ளி வைக்கும். அதனால வந்து எப்பவுமே வந்து பகவான் வந்து சொல்றது என்ன அப்படின்னா, நான் வந்து பகவான் நான் எப்படி ஏத்துட்டேன்னா, உனக்கு என்னன்னா ஃபால்ஸ் இருக்கோ அது உன்னை எப்படி ஏத்துட்டேனோ, உன்கிட்ட நான் வந்து எந்த கரெக்ஷன்ஸும் நான் வந்து பண்ணல. உனக்கு வந்து ஃப்ரீ வில் கொடுத்துருக்கேன். நீ உனக்கு இருக்கிற உனக்கு அந்த குணங்களை வச்சுட்டு, உனக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்லாம் வச்சுட்டு, உனக்கு இருக்கக்கூடிய அறிவெல்லாம் வச்சுட்டு, நீ வந்து அதுல நீ வந்து என்னை எப்படி நினைக்கிறா அப்படின்றதுதான் எனக்கு வந்து ரொம்ப முக்கியமா இருக்கும். நான் வந்து வேற எதுவும் வந்து நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கல. என்கிட்ட எவ்வளவு நீ வந்து அன்பா இருக்க, ஆசையா இருக்க, என்கிட்ட என்ன எப்பவுமே ஞாபகம் வச்சுட்டு இருக்கா அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனா அந்த இனிஷியேஷன் ஆயிட்ட அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம வந்து நம்ம ஒரு செய்கையை நம்ம பண்ணக்கூடியது வந்து இட் இஸ் அ செக் பாயிண்ட் வந்து நம்ம வந்து அபராதமாகாம நம்ம வந்து என்ன அப்படின்னா, நம்ம இப்ப நான் வந்து ஏதாவது வந்து உங்ககிட்ட ஏதோ கேள்வி கேட்கிறேன், நீங்க வந்து சரி நல்ல பதில் சொல்லியிருக்கீங்க, ஆனா எனக்கு வந்து சாட்டிஸ்பாக்சன் ஆகல அப்படின்னா, இல்லையே நீங்க வந்து ஒரு மாதிரி சொல்லியிருக்கீங்களே,
நீங்க அந்த மாதிரி சொல்லியிருக்க கூடாது அப்படிலாம் வந்து சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து நிச்சயம் வந்து இன்னும் ஆப்போசிட் இருக்கிற யாருக்கு வந்து சொல்றோம்னோ அவங்களோட மனசு கொஞ்சம் வந்து சங்கடம். இது வந்து என்ன அப்படின்னா வைஷ்ணவ அபராதம் அப்படின்ட்டே வந்து அதே மாதிரி நம்ம எங்க போனாலும் வந்து யாரை பத்தியுமே எதுவுமே வந்து பேசக்கூடாது. அதுதான் வந்து இந்த 2 minutes கிளிப்பிங் 1 minute கிளிப்பிங்ல எல்லாம் வந்து என்ன சொல்றது அப்படின்னு நம்ம வந்து பாசிட்டிவா இருக்கக்கூடியவங்க கிட்ட நம்ம வந்து பாசிட்டிவா வந்து நம்ம வந்து பேசிட்டே இருக்கணும். நெகட்டிவ் நிறைய ஸ்ப்ரெட் பண்றாங்க அப்படின்னா அந்த இடத்த விட்டு கொஞ்சமா விலகிடலாம். அதை பத்தி நம்ம வந்து பேசவும் கூடாது அப்படின்ட்டு வந்து பேசினவன் என்ன ஆகுது அப்படின்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பாவ செயல் வந்து நம்மள வந்து நம்ம வந்து அவங்கள பத்தியே பேசிட்டு இருக்கோம். அந்த ஸ்டோரி வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு சன்னியாசியும் வந்து பக்கத்து வீட்லயே விபச்சாரி இருந்தா. சோ அந்த சன்னியாசி வந்து அந்த விபச்சாரியை நினைச்சதுனால அவன் வந்து சொர்க்க வாசல்ல வந்து போவான். சன்னியாசி வந்து அவர் வந்து எதுக்கு போகல, சொர்க்கத்துக்கோ அதுக்கு போகல, நரகத்துக்கு தான் அவர் வந்து போவார். வேற இவங்க வந்து சொர்க்கத்துக்கு வந்து விபச்சாரி. ஏன்னா அவங்களோட திங்கிங் வந்து குட் அசோசியேஷன். அதாவது சன்னியாசியோட நல்ல செய்கைகள்லாம் பார்த்து அப்ரிஷியேட். இவங்க வந்து அவருடைய செய்கைகள் ப்ராஸ்டியூட்டோட செய்கைகள்லாம் பார்த்து ரொம்பவே வந்து நிஷித்தமா அப்படின்ட்டு இது பண்ணிட்டு இருந்தார். தான் வந்து ஏதாவது கெட்டுப்பட போறோமோ அப்படின்ற அந்த தாட்லயே அவர் இருந்ததுனால அவர் எப்பவுமே அந்த தாட்ல இருந்ததுனால பாதி பாவம் வந்து அவங்க கிட்ட வந்து சன்னியாசி கிட்ட வந்து போயிடுது. அதனால எப்பவுமே வந்து நம்ம வந்து யாராவது வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணாங்களோ ஏதோ அப்படின்னா அந்த இடத்த விட்டு விலகிறது பெட்ரு. அப்படி இல்லைன்னா அதை பத்தி வந்து பேசாத இருக்கிறது பெட்ரு. ஸோ இதெல்லாமே தான் வந்து அபராதம். அவங்களுடைய பாவங்கள் வந்து நம்மளுக்கு வந்து செய்யுது. நம்ம ஒண்ணுமே பண்ணியிருக்க மாட்டோம். ஆனா நம்ம கஷ்டப்படுவோம். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன நெக்லிஜிபிள், அதாவது நம்ம இதை வந்து தவிர்த்திருக்கலாம். நம்மளுக்கு வந்து அந்த போதியமான அறிவு இல்லாததுனால நம்மளுக்கு வந்து அந்த அந்த அபராதங்கள்ல நம்ம வந்து சேர்ந்ததுனால நம்மளுக்கு வந்து அது கஷ்டம் வந்து படும் அப்படின்னு. இதுதான் வந்து இனிஷியேஷன் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு. ஸோ யாருக்காவது வந்து ஷெல்டர் ஃபார்ம் நீங்க வந்து சைன் பண்ணீங்க, ஷெல்டர் ஃபார்ம்ல வந்து நீங்க வந்து ஃபில்அப் பண்ணி நீங்க வந்து காமிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஷெல்டர் வந்து எடுக்கணும். அட்லீஸ்ட் முதல்ல வந்து இனிஷியேஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஷெல்டர் வந்து ஷெல்டர்னு வரும்போது உங்களோட ஃபார்ம்ஸ் அத்தனையும் வந்து அந்த மாயாப்பூர் அந்த இதுக்கு வந்து போகும். யூ ஆர் கம்மிங் அண்டர் ஷெல்டர் அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் வந்து அக்கௌண்டபிலிட்டி வந்து இருக்கு. நம்ம வந்து ஷெல்டர் ஃபார்ம்ல இருக்கோம், பகவான் கொடை கீழே கொஞ்சமா வந்திருக்கோம், இப்பதான் வந்து ஸ்டெப் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ வந்து நம்ம வந்து இன்னுமே ரொம்ப லைஃப்ல வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு there are 23 steps for initiation அப்படின்னு 23 ஸ்டெப்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிடணும் அப்படின்னு எனக்கு லைஃப் ஆரம்பிச்சு. இப்போ இல்லைன்னா கூட அடுத்த வருஷம் கூட நம்ம அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு. இதுக்கு வந்து என்ன முக்கியமா என்ன அப்படின்னா பாகவதம் கிளாஸ் வந்து அட்டென்ட் பண்ணணும். காலையில வந்து 6:30க்கு வந்து 6:40க்குலாம் வந்து பாகவதம் கிளாஸ் ஆரம்பிக்குது. பாகவதம் வந்து கண்டிப்பா வந்து அட்டென்ட் பண்ணணும். அப்புறம் வந்து காலையில வந்து மங்கள ஆரத்தி வந்து இதெல்லாம் வந்து குட் அசோசியேஷன் அப்படின்னு. அசோசியேஷன்ல இருக்க இருக்க என்ன ஆகும் அப்படின்னா நம்ம தொடர்ந்து ஒரு வாரம் நம்ம வந்து மங்களாரத்தி பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு வாரம் கழிச்சு நம்ம சரி வேணா நம்ம தூங்கலாம் அப்படின்னு இருக்கும் போது கூட நம்மள தூங்க விடாது. வந்து சரி இன்னைக்கு பகவானை பார்க்காத நம்ம படுத்துட்டே இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு எழுந்து பல்ல தேய்ச்சிட்டு சொம்பு தண்ணியை குடிக்கிட்டு நம்ம போய் பகவானை பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு அப்புறம் நம்மளுடைய ஜபத்தை வந்து பண்ணிடணும்னு வச்சுக்கோங்க. தூங்கணும்னுன்னா கூட வர தூக்கம் வரும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. 16 ரவுண்ட் வந்து கண்டிப்பா வந்து பண்ணியாகும். ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நம்ம 4 இப்ப காத்தால எனக்கு டைம் நிறைய இருக்கு, அதனால 8 பண்ணிடுறேன். அப்புறம் நான் வேலைக்கு போகணும் அப்படின்னா அந்த மற்ற வேலைகள் இருந்தது அப்படின்னா சாப்பிட உட்காரத்துக்கு முன்னாடி ஒரு 2 ரவுண்டு முடிக்கலாம். ஸோ 10 ரவுண்ட் ஆயிடும். ஸோ 6 ரவுண்டு தான் இருக்கு. 6 ரவுண்டு அப்படின்னு வரும்போது நம்ம வந்து இந்த டைம் வந்து இருக்கும். ஈவினிங் வந்து விளக்கேற்றத்துக்கு முன்னாடி ஒரு 3 ரவுண்டாவது முடிக்கலாமே அப்படின்னு அது ஒரு 13 ரவுண்ட் ஆயிடும். இன்னும் ஒரு 3 ரவுண்டு ராத்திரி படுக்க போறதுக்கு முன்னாடி ஒரு 3 ரவுண்டு முடிச்சிட்டோம். 16 ரவுண்டு இருந்து இந்த மாதிரி நம்ம வந்து நம்மள ஸ்கிப் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்லோலி என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டிஃபரன்ஸ் தெரியும். காத்தால நம்ம பண்ணும்போது கடகடன்னு வந்து பண்ணிடுறோம். சாயங்காலம் ஆகும்போது கொஞ்சம் அப்படியே இழுபறியா இருக்கு. சரி மொத்தமா காத்தாலேயே உட்காந்து பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் வந்து நம்மளுக்கு ப்ரொவைடட் நம்ம வந்து அதுல இன்ட்ரெஸ்ட். இதெல்லாம் வந்து நம்ம வந்து இதெல்லாம் கிரைட்டீரியா ஃபார் அப்ளைங் ஃபார் இனிஷியேஷன் அண்ட் ஈவன் ஃபார் ஷெல்டர் கூட வந்து இது வந்து 16 ரவுண்டுன்னு இல்லை, எத்தனை ரவுண்டு முடிக்கிறீங்களோ அது வந்து நீங்க எல்லாருமே வந்து 16 ரவுண்டு வந்து பண்றீங்க.
நீங்க வந்து அப்ளை பண்ணுங்க. வேற ஒண்ணும் அதுல இது கிடையாது. நம்ம லூஸ் பண்றது வந்து எதுவுமே கிடையாது. யூ ஆர் கம்மிங் அண்டர் ஷெல்டர் அப்படின்ற மாதிரி. அந்த ஷெல்டர் ஃபார்ம்லயே ரொம்ப நாள் இருக்க வேண்டாம் அப்படின்னு தோணும். அப்ப இனிஷியேஷன் யாருக்கெல்லாம் வந்து ஆசை கமிட்மெண்ட் வந்து இந்த கமிட்மெண்ட் சென்ஸ் நம்ம இந்த மாதிரி 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும், கண்டிப்பா ஃபன்னால ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்ட்டு இருக்கிறவங்க அவங்க வந்து தே கேன் அப்ளை ஃபார் இனிஷியேஷன். சிலதெல்லாம் வந்து நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு, சிலதெல்லாம் வந்து அதெல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம பண்ணலாம். எதெல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல இல்லையா அது வந்து பகவான் கிட்ட பட் நம்ம வந்து சின்சியரா வந்து ட்ரை பண்ணிக்கலாம். பகவானே நான் வந்து இனிஷியேஷன் பண்ணணும் அப்படின்ட்டு அதுக்கு நீங்க தான் வந்து அந்த சூழ்நிலை எனக்கு உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து பகவான் வந்து ஏன்னா அவர் நம்ம வந்து திரும்பி அவரோட வீட்டுக்கு கூட்டு போறதுக்காக என்னெல்லாம் பண்ணணுமோ அவர் நிச்சயம் வந்து இதுதான் வந்து இந்த இனிஷியேஷன். ரொம்ப நல்லா பிரபுஜி வந்து நல்லாவே வந்து சொல்லியிருந்தார். அவரோட இது சின்சியர் விஷயம் என்ன அப்படின்னா இந்த சென்னைக்கு வந்திருந்த போது அவர் சொன்னது என்ன அப்படின்னா இந்த 23 வந்து நீங்க வந்து டிஸ்கஸ் பண்ணுங்க. தேர் வில் பி சர்டன் பீப்புள் நீங்க வந்து சொல்லாத விட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எங்களுக்கு முன்னாடி செஞ்சுன்னா நான் பண்ணியிருப்பேனே அப்படின்ற அந்த இது இருக்கு. போடுற காதல் போட்டு வைக்கிறதுக்கு அப்புறம் வந்து தே கேன் மேக் இது அட்டெம்ப்ட் அட் அ லேட்டர் ஸ்டேஜ் லெட் தம் அப்ளை ஃபார் ஷெல்டர் ஃபார்ம் அப்படின்ட்டு. அதனால இது வந்து நான் வந்து இப்ப வந்து நம்ம வந்து பகவத்கீதா இதுல வந்து உண்மை உருவில் அதுல வந்து பகவத்கீதா வந்து ஆல்ரெடி நம்ம வந்து படிச்சிருக்கோம். பகவத்கீதை எத்தனை ஸ்லோகங்கள் இருக்கு? 700 ஸ்லோகம். 700 ஸ்லோகம். எத்தனை இதுவா பிரிவா பிரிச்சிருக்காங்க பகவத்கீதையை? 18 அத்தியாயம் இருக்கு. அஹல்ய மத்தாஜி என்ன சொல்ல வந்தீங்க சொல்லுங்க. மத்தாஜி இது கர்மயோகம் அந்த மாதிரி சொல்லுங்க. ஆமா ஆமா அதுதான் அதுங்களா மூணு இதுவா பிரிச்சிருக்காங்க இல்லையா? முதல் 6 வந்து கர்மயோகம், ஞான யோகம். அடுத்து 7ல இருந்து 12 பக்தி யோகம். வெரி குட், பக்தி யோகம். 13ல இருந்து 18 வந்து ஞான யோகம் அப்படின்ட்டு இருக்கு. ஸோ இது வந்து நம்ம மனக்கூடாது. 5 டாபிக் என்ன நம்ம புக் இந்த பகவத்கீதை வந்து இந்த 5 டாபிக் தான் அடிக்கடி வந்து டீல் பண்ணிட்டே இருக்காங்க. பகவான் திருப்பி இந்த 5 பத்தி தான் வந்து பேசிட்டு பிரகிருதி காலம் ஜீவா பிரகிருதி காலா கர்மா. ஜீவா பிரகிருதி காலம் கர்மா அப்புறம் ஈஸ்வரா பரமா ஈஸ்வரா பரமாத்மா அப்படின்ட்டு வந்து இந்த 5 டாபிக் தான். நீங்க எந்த ஒரு சாப்டர் எடுத்திருந்தாலும் இந்த 5 டாபிக் டீல் பண்ணாத ஒண்ணுன்னா நம்ம வந்து ஈஸ்வரா அப்படின் போது நம்ம இதுதான் வந்து 9th சாப்டர்ல வந்து நம்ம இதை பத்தி வந்து இந்த முக்கியம் அதாவது சீக்ரெட் அப்படின்ட்டு வந்து நம்ம படிச்சோம். அதே மாதிரி இன்ட்ரடக்ஷன்ல வந்து நிறைய வந்து இந்த கண்டென்ட்ஸ் வந்து கொடுத்துருக்கு. இன்ட்ரடக்ஷன்ல என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா மெயினா இதனோட ஹோல் இதோட சாராம்சம் வந்து இதுலயே வந்து இன்ட்ரடக்ஷன்லயே இங்கதான் வந்து அந்த ஸ்லோகம்லாம் இருக்கு. நான் வந்து சொல்லிட்டு இருக்கல ஓம் அஜ்ஞான் திமிர அந்த சேம் அதெல்லாம் இதுலயே தான் வந்து இன்ட்ரடக்ஷன்ல வந்து இருக்கு. உங்க புக்லயே வந்து இது முன்னுரையில அது எல்லாமே வந்து இந்த இன்ட்ரடக்ஷன்ல தான் பகவான் வந்து பகவத்கீதை வந்து என்ன அப்படின்றது அது வந்து 5வது வேதமாக கருதப்படுகிறது அப்படின்ட்டு வந்து அது வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு மேனுவல் அப்படின்ட்டு நம்மளுடைய லைஃப்க்கு உண்டான மேனுவல் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். இது வந்து நம்மளுடைய சனாதன தர்மத்துக்கு இது வந்து பொக்கிஷம் அப்படின்ட்டு வந்து இது வந்து வெறும் வந்து எல்லாருக்கும் சனாதன தர்மம் அப்படின்னா இட் இஸ் நாட் பர்டைனிங் டு இந்தியா லோன், எல்லாருக்குமே பொதுவா மனித சமுதாயத்துக்கு இது ஒரு ஏற்ற புத்தகம் அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. அதனால்தான் வந்து இவர் வந்து ஆதிசங்கரர் வந்து கீதா மகாத்மியம் அப்படின்ட்டு வந்து நிறைய வந்து எழுது. அதுல வந்து எப்படி வந்து இது பகவத்கீதை வந்து முன்னோடியாக எல்லா இதுக்கும் வந்து முன்னோடியாக இருக்கு அப்படின்ட்டு வந்து நிறைய பேர் வந்து இதை பத்தி வந்து டீட்டெயிலா வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம நாட்டுல மாத்திரம் இல்ல, வெளிநாட்டுல இல்லாம இந்த பகவத்கீதை வந்து அதனுடைய தாத்பரியம் அப்புறம் வந்து அது எவ்வளவு வந்து ஹெல்ப்ஃபுல்லாச்சு அப்படிங்கிறது பிரபுபாதருடைய இது என்ன அப்படின்னா நிறைய இடத்துல இந்த இதை கொண்டு சேர்க்கணும் அப்படின்றதுதான் 108 ISKCON டெம்பிள்ஸ் வந்து நிறுவிட்டு அவர் வந்து
கிளம்பினாரு, டிசப்பியர் ஆனாரு இந்த ஜட பூமியை விட்டு. சோ இப்ப நம்ம சாப்டர் வைஸா பாக்கலாமா? சாப்டர் வைஸாவே பார்க்கலாம் மாதாஜி. சாப்டர் வைஸா பாக்கலாம். இது என்ன யார் சொல்றேன் ஃபர்ஸ்ட்க்கு இது சாப்டர் சினாப்சிஸ். ஃபர்ஸ்ட் சாப்டர் எதை பத்தி டீல் பண்ண? நான் சொல்றேன் மாதாஜி. சொல்லுங்க. இது முதல்ல திருதராஷ்டிரம் சஞ்சயனை பார்த்து கேக்குறான், இவங்க என் பிள்ளைங்களும் பாண்டவர்களும் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப சஞ்சயன் சொல்றான், இந்த மாதிரி எல்லாரும் இருக்காங்க. அர்ஜுனன் ரதத்தை கொண்டு 2 படைகளுக்கும் மத்தியில கொண்டு நிறுத்த சொல்றான். நிறுத்தினதுக்கு அப்புறம் அதெல்லாம் பார்த்துட்டு இவங்க எல்லாம் எங்க சொந்தக்காரணங்களா இருக்காங்களே அப்படி கிருஷ்ணர் கிட்ட உடனே சொல்றான், இவாளோட எல்லாம் நான் எப்படி சண்டை போடுறது? இவங்க எல்லாம் எல்லாம் என்னுடைய சொந்தக்காரங்களா இருக்காங்க. என்னுடைய பாட்டனார் இருக்காரு, என்னுடைய குரு இருக்கார்கள், என்னுடைய சகோதரர் இருக்கார்கள். இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறச்சே என்னால எப்படி இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இதுவா சந்தேகப்பட்டு வில்ல கீழே போட்டுடுறாரு. போட்ட உடனே அப்பதான் பகவான் சொல்றாரு, இதெல்லாம் இது நீ ஆத்மாவது உடல்ல தான் பாக்குற. ரெண்டாவது அத்தியாயம் முதல் அத்தியாயத்துல இதெல்லாம் இதை பத்தி எல்லாம் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் யாராவது சொல்ல முடியுமா? தர்மக்ஷேத்திர குருக்ஷேத்ரே சாமவேத யூச்சா மாமகா பாண்டவா சைவா கிம் அகுரு சஞ்சயா. ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்லோகம் சொல்லுங்க. 108 ஸ்லோகம் பகவத்கீதையில 108 முக்கியமான ஸ்லோகங்கள்ல ஃபர்ஸ்டே தர்மக்ஷேத்திரம். இதுலயே என்னுடைய இது சொல்றேன் என்ன அப்படின்னா, அது இந்த ஜடம் இந்த பாரத பூமி எவ்வளவு ஒரு புண்ணியமான பூமி அப்படின்ட்டு, குருக்ஷேத்திரம் அப்படின்ட்டு தர்மம் நிறைந்த பூமி அப்படின்ட்டு அதுதான் இந்த இடத்துல அதுவே ஃபர்ஸ்ட் சைன் ஆஃப் விக்டரி. என்னென்ன சைன்ஸ் ஆஃப் விக்டரி நம்ம பார்த்தோம். அதுல இவருடைய சுயநலம் தெரியுது, திருதராஷ்டிரனுடைய சுயநலம் நல்லா தெரியுது. பாண்டவர்களையும் இவங்களையும் தனித்தனியா பிரிச்சு ஐடென்டிஃபை பண்றாரு. அது ஆக்சுவலா 2 பேருக்கும் இவர் தான் தந்தையா இருந்து பாதுகாக்க வேண்டியது. இதுல இருந்து இதுவா இருக்கு. அப்புறம் அவருக்கு ஒரு சந்தேகம் வருது, பாண்டவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கறதால தான் தனிச்சு சொல்றாரு. அவங்க எல்லாம் கூடி என்ன பண்றாங்கன்னு கேட்கல, பாண்டவர்கள் என்ன பண்றாங்க, என் பிள்ளைங்க என்ன பண்றாங்கன்னு தான் கேட்கிறாரு அவரு. அது ஒரு பெரிய இது. இதுல இருந்து அவருக்கு கொஞ்சம் டவுட் இருக்கு. இது தர்மக்ஷேத்திரம், இதுல உண்மைதான் ஜெயிக்கும், இதுல என்ன அப்படிங்கறதும் அவர் இந்த சந்தேகத்தோடு தான் திருதராஷ்டிரர் கேட்கிறாரு. அந்த 5 இது ஒண்ணு குருக்ஷேத்திரம் தர்மக்ஷேத்திரம், அதனால பாண்டவர்கள் வெற்றி பெறுவது நிச்சயம். அடுத்தது 5 நிலை இது இல்ல, பகவான் கூட கொடியில அர்ஜுன கொடியில அனுமான் இருப்பார் மாதாஜி. 3வது கொடி, அந்த கொடியில அனுமான் இருப்பாரு. அடுத்தது அக்னி தேவர் கொடுத்த தேர் மாதாஜி. அது அக்னி தேவர் கொடுத்த தேர் இருக்கு. காண்டிபு மாதாஜி வராது இல்ல மாதாஜி. காண்டிபு சங்கநாதம் மாதாஜி. காண்டிப வில் மாதாஜி. காண்டிப வில். கிருஷ்ணர் இருக்காருன்னு யார் இருப்பார் கூட? மகாலட்சுமி மாதாஜி. ஆமா, பாக்யலட்சுமின்ட்டு நம்மளோட இதுல இந்த 5 காரணங்கள்னால இவங்க ஜெயிக்கிறது கண்டிப்பா நிச்சயம் அப்படின்ட்டு சொல்றாங்க. இவரு அர்ஜுனன் சில காரணங்கள்லாம் சொல்றாரு. 4 நாளெல்லாம் போரிட முடியாது. அந்த 4 காரணங்கள் என்ன? 5 காரணங்கள். என்னுடைய உறவினர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒண்ணு. அப்புறம் இந்த இவர்கள் இதெல்லாம் இறந்து போயிட்டா இது குல இது நடக்கும், பாவச்செயல்கள் நிறையும். அப்புறம் இவங்களுக்கு எல்லாம் பண்ண வேண்டிய இந்த கர்மா இதெல்லாம் சரியா நடக்காது அப்படிங்கறத சொல்றாரு. அப்புறம் இன்பமின்மை மாதாஜி. இன்பமின்மை.
அப்புறம் முதல்ல வந்து கம்பேஷன், அதாவது அவர் இரக்கம். அடுத்தது வந்து 2 வந்து இன்பமின்மை, 3வது வந்து பாவச் செயல், 4வது இருமனம் இருமனம்னு வந்து அவர்கிட்ட வந்து இந்த இருமனம். இதனால வந்து அவர் வந்து போரிட மாட்டேன் அப்படின்ட்டு வந்து இந்த சூழ்நிலையில தான் அவர் வந்து காண்டீபத்தை கீழே போட்டுறாரு. கீழே போட்டு நான் வந்து போரிட மாட்டேன் அப்படின்ட்டு வந்து. சோ இப்போ அடுத்த சாப்டர், 2வது சாப்டர். 2வது சாப்டர் வந்து என்னவா சொல்லுவாங்க அப்படின்னா, பகவத்கீதையோட சாராம்சமே இதுதான். பகவத்கீதையோட சாராம்சமே 2வது அத்தியாயம் தான் அப்படின்ட்டு வந்து ஏன் சொல்றாங்க. கிருஷ்ணர் வந்து இங்க வந்து அர்ஜுனனை பார்த்து ஐயோ பாவம் உன்னை பார்த்தா அப்படின்ட்டு சொல்றாரா? முட்டாள்னே சொல்லிடுவாங்க மாதாஜி. முட்டாள்னே சொல்லுவார். அதுவும் இல்லாத அவர் வந்து சொல்றாரு இல்லையா, உனக்கு ஏன் இந்த கஞ்சத்தனம் வந்தது, கஞ்ச புத்தி வந்தது அப்படின்ட்டு. அது அந்த இது வந்து அந்த ஸ்லோகமும் ரொம்ப அதுதான் அவர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி இவ்வளவு கீழ்த்தரமான ஒரு இது எண்ணம் வந்து உனக்கு எப்படி வந்தது, இந்த மாதிரி நான் வந்து போரிடம் சரியா சொல்றேன், இவ்வளவு அல்பமா நீ யோசிப்பேன் நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லணும். கார்பண்ய தோஷம் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அர்ஜுனரை பார்த்து அவர் வந்து இது பண்றாரா, சிம்பத்தைஸ் பண்றாரா, என்ன சொல்றது, பாவம் பாக்குறாரு. அர்ஜுனா உனக்கு இந்த மாதிரி ஏற்பட்டு எனக்கு ரொம்ப பாவமா இருக்கும் பார்த்தா அப்படின்னு சொல்றாரு. இல்ல அது வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காரு. ஏன்னா இந்த மாதிரி முட்டாள்தனம் பண்ற இது கூட நீ வந்துட்டு இப்படி எல்லாம் பார்த்தேன்னா எப்படி நீ வந்து இது பண்றது, சத்திரிய தர்மத்தையே மறந்து இது பண்ணா என்ன உன்னை கோழன்னு சொல்லிடுவாங்க. நீ இதை விட்டு ஓடி பண்ண, ஒண்ணு ஜெயிச்சா நீ வந்து நாட்டை ஆழ்வ, தோத்தா நீ வீர சொர்க்கம் அடைவ. இது வந்து சத்திரியனுடைய அழகு. இது நீ இதை விட்டுட்டேன்னா வந்து இது மாதிரி ஒரு மாதிரி கிண்டலா கேலியாவும் சொல்றாரு. ஆமா, அது என்ன எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு பகவான் அர்ஜுனன்? அதாவது அவரு அந்த சத்திரிய தர்மத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு. சத்திரிய தர்மம் அதாவது டியூட்டி, கர்மாவை வந்து பண்ணணும். நீ உன்னோட கர்மா நீ என்ன இதுல வந்து விதிக்கப்பட்டிருக்கோ அந்த கர்மத்தை நீ வந்து பண்ணணும். சத்திரியனா இருக்க அப்படின்னா நீ மக்களை வந்து பாதுகாக்க வேண்டியது உன்னுடைய கடமை. சோ அதுல இருந்து நீ வந்து வழுவக்கூடாது அப்படின்ட்டு வந்து அதுதான் வந்து அவர் வந்து அதெல்லாம் அவர் வந்து சொல்றாரு. அவனுக்கு வந்து இந்த கார்பண்ய தோஷம் அப்படின்ட்டு வந்து அர்ஜுனனே வந்து சொல்றாரு, எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷன் இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. எனக்கு வந்து என்ன செய்யறது என்ன இதுன்னு தெரியல, எனக்கே இவ்வளோ ஒரு கருமித்தனமான ஒரு இது வந்தது அப்படின்னு. ஏன்னா உடம்பு என்ன வீக்னஸ், எனக்கு அந்த வீக்னஸ் எப்படி வந்தது அப்படின்ட்டு அவர் வந்து எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இங்கதான் வந்து என்ன அப்படின்னா இந்த சாப்டர் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு என்ன சொல்றது, இந்த சைக்காலஜிஸ்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு சைக்காலஜி அந்த டாக்டர் சைக்காலஜிக்கல் டாக்டர் வந்து என்ன பண்ணுவாரு, சைக்காலஜி அந்த டாக்டர் வந்து என்ன பண்ணுவாரு, இதை எப்படி வந்து அனலைஸ் பண்றாரு. ஒரு பேஷண்ட் வந்தாச்சு அப்படின்னா எப்படி அனலைஸ் பண்றாரோ அது மாதிரி வந்து பகவான் வந்து இந்த இடத்துல வந்து. அதனால இந்த சாப்டர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சாப்டர் வந்து படிச்சாலே யாருக்கெல்லாம் வந்து இந்த டிப்ரெஷன் சொல்றோம் இல்லையா, இந்த டிப்ரெஷன் எனக்கு வந்து வாழ்க்கையே வெத்து போன மாதிரி இருக்கு அப்படின்லாம் வந்து சொல்ல, எனக்கே இவ்வளவு கஷ்டம்லாம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருப்பி வந்து பண்ணிட்டே இருக்கோம், சொல்லிட்டே இருப்போம் இல்லையா. சோ அந்த இதுல இருந்து விடுபடுறதுக்கு இந்த இது வந்து 2வது அத்தியாயம் வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதுல வந்து பகவான் வந்து அர்ஜுனனுக்கு வந்து ஒன்னொன்னா வந்து எடுத்து சொல்றாரு. இதே வந்து நான் வந்து என்ன அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கவுன்சிலிங்க்கு இதை வந்து கவுன்சிலிங்க்கு பகவான் வந்து ஒன்னொன்னா வந்து பாயிண்ட் அவுட் பண்றாங்க இல்லையா. சோ அதுக்கு வந்து நம்ம எது ரொம்ப முக்கியமானது அப்படின்றதுலாம் வந்து எங்களுக்கு ஓரளவுக்கு வந்து அவங்க வந்து சாட்டிஸ்ஃபை ஆவாங்க. நம்ம வந்து இது வந்து நம்ம என்ன அப்படின்னா ஒரு ஆத்தென்டிக்கான ஒரு புக்ல இருந்து நம்ம வந்து எடுத்து சொல்லும் போது அவங்களுக்கு வந்து கொஞ்சமானா வந்து தன்னோட இதுல வாழ்க்கையில ஏதாவது திருப்பத்தை கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அத்தியாயமா அது வந்து கன்சிடர் பண்ணும். எதையுமே ஏத்துக்கிற மனோபாவம் வந்துடும் இது கேட்டா. எல்லாம் இது வந்து சகஜம்தான், இதெல்லாம் நம்ம வந்து என்ன இதுவும் கடந்து போகும் தமிழ்ல சொல்லலாம் இல்லையா, அது மாதிரி வந்துட்டு பாத்துக்கிற மனப்பான்மை
மனப்பக்குவம் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. ஆமா, எஸ்பெஷலி என்ன அப்படின்னா இந்த மாதிரி நிறைய பேர் வந்து சூசைட் எல்லாம் பண்ணிக்கிறாங்க இல்லையா? சூசைட் கேசஸ்க்கெல்லாம் இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல், ரொம்ப ஹெல்ப்ஃபுல். எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னா 2-3 நாளாவே எனக்கு இந்த வருத்தம் வருது. சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எங்களுக்கே எனக்கே தெரியாது. எங்க பிளாக்ல வந்து நாங்க இருக்கிறது 4th பிளாக்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல 101 ஒரு இது பிளாட் இருக்கு. அந்த பிளாட்ல யாரோ ஒரு பையன், அதாவது கல்யாணம் ஆயிட்டு இந்த பையன் வந்து கமிட்டட். எங்களுக்கு எல்லாம் தெரியவே தெரியாது. ராத்திரி எங்களுக்கு யாரும் போன் பண்றா அப்படியானா எங்களுக்கு தெரியவே தெரியாது அப்படின்ட்டு. சோ அது வந்து கீட்டத்துல இருந்து நம்ம வந்து பகவத்கீதை வந்து இவ்வளவு தூரம் பண்ணிட்டு இருக்குமே, நம்ம வந்து ஏன் நம்மளோட இது பிளாக்குக்கு நம்ம வந்து நம்ம பிளாக்குன்னு இல்லை, நம்மளோட கம்யூனிட்டிக்கு நம்ம ஏன் வந்து ப்ரே பண்ணக்கூடாது பகவான் கிட்ட இருந்து, இந்த மாதிரியான இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்ட்டு நான் வந்து நினைச்சேன். நம்மள பிளாக்லயே அந்த மாதிரி ஆயிடுது அப்படின்னும் போது எனக்கு கொஞ்சம் வந்து வருத்தமா வந்து இருந்தது. நம்ம இத்தனை வருஷம் நம்ம வந்து பகவத்கீதையை சொல்லிட்டு நம்ம எதுக்கு கிழிய வீட்லயே அந்த மாதிரி ஆயிருக்கு அப்படின்னும் போது நம்மளால வந்து ஹெல்ப் பண்ண முடியலையே அப்படின்ற ஒரு இது வந்து, அதுதான் வந்து பிரபுபாதர் வந்து சொல்லுவாரு. இவர் மகாராஜ் வந்து சொல்லிட்டு இருந்தாரு இன்னைக்கு. ஜெயபாதக் சுவாமி மகாராஜ் வந்து சொல்லிட்டு இருந்தது என்ன அப்படின்னா, நான் வந்து சாண்டிங் வந்து பண்ணு அப்படின்னா நான் 32 தரம் சாண்டிங் பண்ணேன். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது, ஆனா சாண்டிங் பண்ணேன். இப்ப நான் போய் பிரபுபாதர்கிட்ட போய் சொல்ல போறேன். பிரபுபாதர் வந்து ரொம்ப வந்து சந்தோஷம், 32 ஆஹா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்ல போறாரு அப்படின்னு. பிரபுபாதா நான் வந்து 32 டைம்ஸ் பண்றேன், 32 மாலாஸ் வந்து பண்றேன் அப்படின்ட்டு வந்து சொன்னோடனே, சரி நீ மாலை எல்லாம் அவ்வளவு பண்ணின, எவ்வளவு போய் நீ வந்து ப்ரீச் பண்ற, எவ்வளவு பேருக்கு நீ வந்து கத்துக்க, எவ்வளவு பேருக்கு நீ வந்து புக் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிருக்க, எவ்வளவு நீ வந்து பகவானுக்கு வந்து சர்வீஸ் பண்ணிருக்க, அதெல்லாம் வந்து சொல்லு. ஃபர்ஸ்ட் யூ டூ 16 rounds, தென் யூ கான்சென்ட்ரேட் ஆன் ஆல் தீஸ் திங்ஸ் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு அது சுருக்கப்பட்டது. ஸோ நம்ம வந்து நான் வந்து 16 ரவுண்ட் பண்றேன், நான் 32 ரவுண்ட் பண்றேன் அப்படின்ட்டு எல்லாம் நம்ம வந்து பெருமை பெற்றிக்கிறோம். நம்ம வந்து ஒரு மனிதனுக்கு வந்து இந்த மாதிரி கமிட் பண்ணிட்டுலாம் நம்ம ஹெல்ப் பண்ண முடியலையே அப்படின்ற ஒரு வருத்தம் வந்து எனக்கு வந்து நைட்டெல்லாம் நைட்டெல்லாம் இருந்துச்சு. இன்ஃபேக்ட் எனக்கு தூக்கமே இல்லை. ஸோ இத்தனைக்கு என்ன அப்படின்னா அவனுக்கு வந்து 2 குழந்தைகள் வர 32 வயசும் அப்பதான் ஆகுது. வேற 2வது குழந்தைக்கு 2 மாசம் ஆகுது. நிறைய பேர் வந்து என்கிட்ட எனக்கு அப்புறம் தான் உனக்கே தோன்றது. எனக்கு என்கிட்ட வந்து கேட்கும் போது எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு கஷ்டமா இருக்கு. ஏன்னா நான் அந்த வேற என்ன அப்படின்னா ஒரு நெகட்டிவா இருந்தது அப்படின்னா நம்ம திருவி நிறைய வந்து பேசக்கூடாது அப்படின்ற அந்த இதுல மனோபாவத்துல நான் இருந்துட்டேன். நைட்டு தான் எனக்கு வந்து இது பட்டுது, சட்டுன்னு ஒரு பொறி தட்டி நம்ம வந்து இருந்தது. நீ என்ன பண்ண, ஹெல்ப் பண்ண என்று பகவான் வந்து கேட்கிற மாதிரி எனக்கு. அதான் இந்த 2வது அத்தியாயம் வந்து நிறைய பேருக்கு வந்து இது வந்து கண்டிப்பா வந்து இது தெரிஞ்சுட்டே ஆகணும் அப்படின்ட்டு வந்து. அதனால்தான் இந்த இவா என்ன சொல்றது, அந்த புதுசா கல்யாணம் ஆனவா, அப்புறம் வந்து கல்யாணம் பண்ணிக்க போறவாளுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு அட்வைஸ் பண்ற கவுன்சிலிங் சர்க்கிள் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருந்தோம் அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். பிரபுஜி கூட இதான் வந்து பேசிட்டு அது கொஞ்சம் ஒரு 2-3 நாள் எனக்கு கொஞ்சம் அந்த இது வந்து தென் ஐ தாட் ஓகே நம்ம வந்து அதை வந்து நம்மளுடைய இதயத்துக்கு வந்து கொண்டு போகக்கூடாது. இது வந்து அவனுடைய கர்மா அந்த மாதிரி போகணும் அப்படின்றது அவனுடைய கர்மா வந்து ஏற்பட்டு. இத்தனைக்கும் அவங்க வந்து நிச்சயம் வந்து ஹேஸ்டியா தான் வந்து எடுத்திருப்பாங்க இதெல்லாமே. தான் வந்து மிச்சம் வருத்தமா வந்து 2வது அத்தியாயம் வந்து கண்டிப்பா எல்லாருமே வந்து அது திருப்பி வந்து நம்ம வந்து படிக்க வேண்டியது. என்ன அப்படின்னா பகவான் இருக்கும்போது நம்ம வந்து எதை பத்தியும் நம்ம வந்து கவலைப்படணும். அதனாலதான் அர்ஜுனன் வந்து சொல்றாரு, நான் எல்லாமே உங்ககிட்ட வந்து இஃப் யூ கிவ் ஆல் த ரெஸ்பான்சிபிலிட்டி டு பகவான் கிட்ட எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துட்ட அப்படின்னா பகவானே உனக்கு வந்து டைரக்ட் பண்ணுவாரு அப்படின்ட்டு வந்து. நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நம்மதான் யோசிக்கும் போது அந்த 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 பிரபுபாதர் வந்து அந்த வீடியோ வந்து சொல்லும் போது நான் தான் நினைச்சேன், நம்ம வந்து என்ன ஃபுல்லா நம்ம வந்து பகவான் கிட்ட அப்படியே ஹேண்ட் ஓவர் பண்றது இல்லை. நம்மளுடைய வாழ்க்கையை வந்து பகவான்கிட்ட வந்து ஹேண்ட் ஓவர் பண்றது.
கொஞ்சம் நம்ம வந்து ஒரு நம்பிக்கை கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரியும் ஏன்னா அப்படி இது பண்ணும்போது 24/7 365 டேஸும் பகவானை வந்து நம்ம அவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம் அப்படின்னா, பகவானே நான் வந்து நான் ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டேனோ, எனக்கு இதெல்லாம் பண்றியே அப்படின்ற அந்த ஒரு இது வந்து நம்ம அடிக்கடி பகவானை வந்து கூப்பிட்டு பேசிட்டு அந்த தாட் ப்ராசஸ் வந்து டெவலப் ஆகணும் அப்படின்னா ஃபுல்லி ஹேண்ட் ஓவர் யுவர் செல்ஃப் டு அவர் வந்து பார்த்து கொடுப்பாரு. ஆனா அதுல வந்து டவுட்டே படக்கூடாது. ஏதாவது கஷ்டம் வருதோ சுகம் வருதோ அதை வந்து நம்ம டவுட் பண்ணவே. அதான் இங்க வந்து பகவான் வந்து எடுத்து சொல்றாரு. பகவான் இவர் வந்து அர்ஜுனன் வந்து எல்லா கேள்விகளும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் தெரியாதது எதுவுமே கிடையாது. இருந்தாலும் யாரோட பெனிஃபிட்காக பண்றாங்கன்னா இங்க வேற என்ன சொல்றாரு 2வது அத்தியாயத்துல? ஸ்ரீ கிருஷ்ணா கேளா இருக்கோம் மாதாஜி. வேற என்ன சொல்றது? நீ வந்து கடைசி எண்டுல, அதாவது சாகும் தருவாயில் கூட என்னை நினைத்தால் என்னிடம் வந்து அடைவா அப்படின்னு வந்து சொல்றாரு. அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது சரணாகதி வந்து இருக்கு, இருந்தாலும் கூட நீ வந்து என்ன சொல்றது, நெக் ஆஃப் தி மூமெண்ட்ல என்ன நினைச்சாலும் கூட நான் வந்து உன்னை பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்றது வந்துட்டு பெரிய பிளஸ் இதுவா நான் நினைக்கிறேன். நான் அது யார கோட் பண்றாங்க? பிரபுபதர் இந்த மாதிரி இது பண்ணும்போது யார கோட் பண்றாங்க? நம்ம இதுல வந்து பக்தி வினோத தாகூர் அப்புறம் வந்து நம்மளுடைய குலசேகர ஆழ்வார் அவரும் வந்து எல்லாருமே அர்ஜுனனே வந்து கேக்குறாரு, நான் கடைசி நிமிஷத்துல ஒன்னு கூப்பிட்டேன்னு வருவியா, இப்படி எனக்கு நான் சாகம் தருவாயில இது நடந்தது அப்படின்னா நீ என்ன அப்படின்னு கேட்ட போது அப்ப வந்து பகவான் என்ன சொல்றாரு, சட்டுன்னு வந்து வருது கஷ்டம், அப்ப வந்து அபியாசம் இது வந்து நம்ம வந்து நனவுல வந்து இருக்கணும். நனவுல இருந்தது அப்படின்னா அது வந்து பகவான் வந்து ரிமெம்பர் பண்றாரு. இல்ல அப்படின்னா நம்ம வந்து சாண்டிங்கே பண்ணல, பகவானோட நாமமே நம்ம இது வரைக்கும் லைஃப்ல சொன்னதே கிடையாது, சாகும்போது மாத்திரம் எனக்கு லைஃப்ல இது பகவானோட நாமம் வரணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அது கண்டிப்பா வந்து அவர்கள்லாம் வந்து அவஜானதி மாமூடா அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இவங்கெல்லாம் வந்து பகவானை வந்து நம்பாதவங்க. அதுதான் வந்து இங்க வந்து இங்க வந்து டீட்டெயிலா வந்து ஆத்மாவை பத்தி வந்து நிறைய பேர் வந்து இந்த நாத்திகவாதிகள்லாம் வந்து சொல்றாங்க நானும் பகவான் தான் ஒண்ணு அப்படின்னா, பகவான் நீ ஒண்ணுதான், அவர் வந்து விபு ஆத்மா, அவர் பண்ண செயல்கள் நீ வந்து பண்ண முடியாது. நம்ம வந்து எல்லாருமே ஆத்மா, தட் இஸ் வி ஆர் கண்டிஷன் சோல்ஸ் அப்படின்றது. நம்ம வந்து முக்குணங்களால பாதிக்கப்பட்டோம், அவன் வந்து அது குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட. அதனால்தான் இந்த எது பர்மனன்ட் அப்படின்னா நம்மளுடைய உள்ள இருக்கக்கூடிய நம்மளுடைய ஆன்மா வந்து பர்மனன்ட். ஆன்மா வந்து பர்மனன்ட், whereas your body is temporary. அதுதான் அது ஆன்மாவுக்கு வந்து இதுவும் கிடையாது, பிறப்பு கிடையாது, இறப்பும் கிடையாது. அதுதான் இங்க வந்து இந்த அத்தியாயத்துல வந்து ரொம்ப டீட்டெயிலா வந்து சொல்றாங்க. சோ இதுலதான் வந்து ஆன்மாக்குடைய டியூட்டியும் வந்து சொல்றாங்க. என்ன அப்படின்னா ஸ்வதர்மா அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஆன்மாவோட டியூட்டி என்ன அப்படின்னா அது வந்து நான் வந்து பகவான் கிட்டேன்னு வந்து திரும்பி நான் வந்து பகவான் கிட்ட போகணும் அப்படின்னு சொல்லிட்டுதான் அந்த ஆத்மா வந்து துடிக்கும். ஆனா நம்ம என்ன பண்றோம், இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருந்து என்ன பண்றோம், மெட்டீரியல் லைஃப்லயே நம்ம உழண்டு இருக்கிறதுனால திருப்பி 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 இது புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் அப்படின்ற மாதிரி நம்ம டேக் பர்த் அகெயின் அண்ட் அகெயின் அண்ட் அகெயின் அண்ட் அகெயின். இப்போ பிறப்பெடுத்துக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம், புலம்பின்னு உட்காந்துருப்போம், எனக்கு ஏன் இந்த வாழ்க்கையை கொடுத்த அப்படின்றதெல்லாம் வந்து புலம்பின்னு இருப்போம். அதுதான் வந்து இங்க வந்து பகவான் வந்து சொல்றாரு, நீ சத்திரனா பிறந்திருக்க அப்படின்னா நீ உன்னுடைய டியூட்டியை வந்து கண்டிப்பா வந்து பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு வந்து அதான் இந்த இடத்துல வந்து மூன்றாவது அத்தியாயம் எதை பத்தி இருக்கு? கர்மயோகம். 3வது அத்தியாயம் வந்து கர்மயோகத்தை பத்தி வந்து அர்ஜுனனோட சந்தேகத்தை எல்லாம் கேக்குறாரு. ஆமா,
அர்ஜுனன் என்ன கேக்குறாரு அவரு? எனக்கு எது கரெக்டா அதை சொல்லு, எனக்கு வந்து நான் ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கேன் அப்படின்னு வந்து கேக்குறாரு. அப்புறம் வந்துட்டு என்ன பலவந்தமா வந்து சண்டை போட சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. நீ வந்து 2வது அத்தியாயத்துல நீ வந்து பகவான் வந்து எல்லாமே வந்து சொல்றாரு. அவர் வந்து கர்ம யோகம் சொல்றாரு, ஞான யோகம் சொல்றாரு, புத்தி யோகம் வந்து சொல்றாரு. அப்புறம் வந்து ரினன்சியேஷன், அதாவது சன்னியாசி, அது வந்து சொல்றாரு. துறவரம் போடட்டுமா, அது பண்ணட்டுமா, கர்ம யோகம் பண்ணட்டுமா, என்ன பண்ணட்டும் நீ சொல்லு அப்படின்றது சொல்றாரு. கன்ஃபியூஷன்ல வந்து சொல்றாரு. அடுத்தது வேற என்ன சொல்றாரு? பகவான் என்ன ஏதாவது சொல்றாரு? ஒண்ணு ஏக்கம் பத்தா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான வேர்டா படுது. ஆமா, ஏக்கம் அது ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இப்ப பகவான் என்ன சொல்றாரு? நீ ஃபைட் பண்ணு, ஆனா அந்த பலனை வந்து எங்கிட்ட விட்டுடு, அதை வந்து நீ இது பண்ணாத, அதை நான் தான் பண்றேன் அப்படின்னு நினைக்காத, நீ வந்து அது பண்ணிட்டு அதனுடைய விளைவெல்லாம் வந்து எனக்கு சேர்ந்தது, என்ன சேர்ந்தது, அது உனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு அவரு. உன்னோட டியூட்டி மாத்திரம் நீ பண்ணு அப்படின்னு. எக்ஸாம் மாத்திரம் நீ எழுது, ரிசல்ட் பத்தி நீ கவலைப்படாது, அதுக்கு உண்டான முயற்சியில நீ பண்ணு இல்லையா? நம்ம தான் பசங்க கிட்ட சொல்லுவோம், நான் எழுதுனது எழுதிட்டேன், ரிசல்ட் என்ன வரும்ன்றது எனக்கு தெரியாது, நல்லபடியா எழுதியிருக்கேன் அப்படின்னா வந்து சொல்லுவோம். ரிசல்ட் என்னவா இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்றது தான் நம்ம வந்து. அந்த ரிசல்ட் சரியா வரல அப்படின்னா அதனாலதான் நிறைய சில பசங்க எல்லாம் வந்து சூசைட் பண்ணிக்கிறது, அதெல்லாம் வந்து அதுக்கான. ஏன் அப்படின்னா அவங்களோட ப்ரிப்பரேஷன் சரியில்லை. எதுவுமே வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். இப்ப எழுதணும் அப்படின்னா நமக்குள்ள மனசு உள்ள ஏதாவது ஒண்ணு இருக்கும், மண்டையில ஏதாவது இருக்கணும், அப்பதான் அது வந்து எழுத்து வடிவத்துல வரும். அங்க காலியா இருந்துட்டு பகவானே நீதான் காப்பாத்தணும் அப்படின்னு சொன்னா அது வந்து நிச்சயம் வந்து பண்ணணும். நம்முடைய முயற்சிக்கு அவர் உறுதுணையா இருப்பாரு. ஆனா நம்ம முயற்சியே பண்ணாம எல்லாம் நீ தான் பாத்துக்கணும் அப்படின்னா அது நம்ம கர்மா. அது நான் எந்த வேலையும் பண்ண மாட்டேன், நான் உட்காண்டே இருக்கேன், எனக்கு சாப்பாடு வேணும், அது வேணும், துணி வேணும், அது வேணும், எல்லாமே பண்ணணும் அப்படின்னா நீ உனக்கு அமிச்ச இது வந்து உன்னோட டியூட்டியை மாத்திரம் பண்ணணும். அதுதான் இங்க வந்து சொல்றேன். வேற என்ன கேஸ்? யக்ஞம் பத்தி சொல்லுவாங்க. யக்ஞம் பத்தி 4வது அத்தியாயத்துல வருது இல்ல? இல்ல இதுலயும் வருது 10வது ஸ்லோகம் சொல்லுவாங்க. யாக சக்கரம், யாக சக்கரம் வந்து 4வது அத்தியாயம். யாக சக்கரம் வந்து இல்ல இதுல வந்து நீங்க வந்து யாகங்களால் தேவர்கள் மகிழ்வாடுன்னு சொல்லிட்டு அந்த 10வது இதுலயே வருது, ஸ்லோகத்துல வருது, 3வது அத்தியாயத்துல தான். இல்ல இது வந்து இதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, in the beginning of creation the lord of all creatures sent forth generations of men and demigods along with sacrifices for Vishnu and bless them by saying, be thou happy with this yajna because its performance will bestow you everything desirable for living happily and achieving liberation. அதுதான் இங்க வந்து சொல்றாங்க அப்படின்னா, இந்த வேதங்கள் படிச்சுட்டு யஜ்ஞங்கள் பண்றாங்க இல்லையா? இந்த வேதங்கள் படிச்சு யஜ்ஞங்கள் பண்றது எதனால அப்படின்னா நம்ம வந்து சந்தோஷமா, இந்த ஜடபூமியில சந்தோஷமா இருக்குது. ஆனா பிராமணர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களோட ஜாப் என்ன அப்படின்னா வேதங்கள் உச்சரிச்சு அந்த யஜ்ஞத்தை வந்து பெர்ஃபார்ம் பண்றதுதான் அவங்களோட வேலை அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ நிறைய யஜ்ஞங்கள் பண்ண அவங்க வந்து சொர்க்க லோகத்துக்கு வந்து போறாங்க. அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. எல்லா தேவர்கள் எல்லாரையுமே நான் வந்து அர்ச்சத்துக்கான காரணம் என்ன அப்படின்னா, நீ வந்து நிறைய வந்து விஷ்ணுக்கு வந்து நீ வந்து யஜ்ஞங்கள் பண்ணுவ, அந்த யஜ்ஞங்கள்னால என்ன ஆகும் அப்படின்னா உனக்கு வந்து எல்லா நன்மைகளும் உனக்கு வாழ்வுல வந்து உன்னோட முக்தியும் வந்து வரும். இது வந்து பிராமணர்களுக்கு தான் வந்து சொல்றாரு கர்மம். அது யாக சக்கரம் வந்து 4வது அத்தியாயம். Demigods being pleased by sacrifices will also please. பகவான் இதுதான் வந்து சொல்றது. தேவர்களை வந்து 3வது அத்தியாயத்துல 16ல வந்துட்டு யாக சக்கரம்னு கோட் பண்ணிருக்கு மாதாஜி. ஏவம் பிரவர்த்தித்தம் சக்கரம் நானும் வர்த்ததீய அப்படின்னு. அது வந்து யாக சக்கரம். அது வந்து 4வது அத்தியாயத்துல வந்து
சைக்கிள் அதை பத்தி எதுக்கு சொல்லுவது, சக்கரம் எது பத்தி சொல்லுவது அப்படின்னா, யாகங்கள் உண்றதுனால என்ன ஆகுது அப்படின்னா மழை மேகங்கள் வருது. மழை மேகங்கள் வர்றதுனால என்ன யூஸ் ஆகுது, அது வந்து பயிர்லாம் விளையறதுக்கு அது யூஸ் ஆகும். பயிர்லாம் விளைஞ்சதுன்னா என்ன ஆகும் அப்படின்னா நிறைய வந்து ஃபுட் ப்ரொடக்ஷன் ஆகும். ஃபுட் ப்ரொடக்ஷன் நிறைய ஆச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா நம்ம பிரசாதம் பண்றதுக்கு ஏற்றதாக இருக்கும். சோ பிரசாதம் வந்து நீங்க நிறைய பகவானுக்கு அளிக்க என்ன ஆகும் அப்படின்னா பகவான் வந்து நம்மள எல்லாருமே வந்து பிளஸ் பண்ணுவார். இதுதான் வந்து யாக சக்கரம் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். இங்க வந்து 16 வந்து சொல்றது அப்படின்னா, so one who does not follow in human life the cycle of sacrifice thus established by the Vedas certainly leads a life full of sin. வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்கோ இந்த மாதிரி ஹோமம் பண்றது, இது யூஸ்வலா வந்து நம்ம வீட்டுல பண்ற ஹோமம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட பர்சனல், நம்மளுடைய வாழ்க்கையை முன்னேற்றத்துக்காக நம்ம பண்ணக்கூடிய 14வது டெஸ்ட் மாதாஜி. அதுல வந்து சொல்றது அன்னாத் பவந்தி பூதானி பர்ஜன் யாத் அன்ன சம்பவ, அதுவும் மலையாளத்தோடு தானியங்களால் ஜீவன்களால் ஒரு வாழ்கின்றன. அது இது இல்லையா? அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லையா? ஜீவன்கள் ஆமா இப்ப அன்னம் வந்து வருது. ஆனா 4வது அத்தியாயத்துல தான் எனக்கு நான் இப்ப டீட்டெயிலா வருது. இது வந்து சும்மா ஜஸ்ட் நம்மளோட டியூட்டியா நம்ம வந்து பண்ணணும் அப்படின்றார் பகவான். ஒன் who does not follow the human life the cycle of sacrifice, அதாவது யஜ்ஞங்கள் வந்து கண்டிப்பா வந்து மனிதனாக இருக்கக்கூடிய, அதான் வந்து 17வது அத்தியாயத்துல வந்து சொல்றாங்க இல்லையா, 3 வந்து கண்டிப்பா முக்கியம். ஒண்ணு வந்து யஜ்ஞங்கள், இன்னொன்னு வந்து தவங்கள், இன்னொன்னு வந்து தானங்கள். இது ரொம்ப முக்கியமானது. சோ ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலயும் வந்து யஜ்ஞம் வந்து கண்டிப்பா வந்து பண்ணணும் அப்படின்ட்டு வந்து அந்த யஜ்ஞத்துலதான் உங்களுக்கு வந்து அந்த 17வது அத்தியாயத்துல கடைசியா வந்து ஓம் தத் சத் வந்து சொல்லுவாங்க. எல்லாமே யஜ்ஞத்துல வழங்கக்கூடியது அத்தனையுமே வந்து யஜ்ஞேஸ்வரனான விஷ்ணுவுக்கு தான் வந்து எல்லாமே வந்து செய்யறோம். சோ அப்ப என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய ஜட கலங்கங்கள்ல இருந்து, நம்ம பாவ செயல்கள்ல இருந்து நம்ம கொஞ்சம் விடுபடுவோம் அப்படின்ட்டு வந்துச்சு. ஆனா இதுல எனக்கு ஒரு சின்ன குழப்பம் இருக்கு மாதாஜி. அது அப்புறம் அப்ப கேக்குறேன். ஆனா இப்பவே நான் ஜஸ்ட் சொல்றேன், நாளைக்கு அது வந்து கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க ஏதானு சொல்ல முடிஞ்சா. அதாவது எல்லா தர்மத்தையும் என்ன கைவிட்டுட்டு என்ன வந்து சரணடைங்க அப்படின்னா இதெல்லாம் பண்றதா பண்ண வேண்டாமாங்கிற கொஸ்டின் மார்க் எனக்கு எழுந்தது. அது எனக்கு புரியல. அது இந்த அதாவது என்னை எல்லா தர்மங்களையும், அதாவது கிருஷ்ணனை சரணடைந்தவர்கள் எல்லா தர்மங்களையும் கைவிட்டு கிருஷ்ணனே கதின்னு இருப்பாருங்க அப்படிங்கிற இது வந்துட்டு எனக்கு அது என்ன சொல்றது, என்னால சரியா புரிஞ்சுக்க முடியல. இல்ல அதுதான் வந்து என்ன அப்படின்னா, இந்த நிறைய இடத்துல பகவான் வந்து நீ இப்படிதான் பண்ணணும் அப்படின்னா, ஆனா அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ இது வந்து என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் வருது. இதுதான் வந்து நம்ம திருப்பி நம்ம வந்து படிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அது வந்து தெளிவா வந்து நம்மளுக்கு வந்து புரியும் அப்படின்ட்டு வந்து ஒரு இடத்துல வந்து பகவான் வந்து சொல்றாரு, இந்த யஜ்ஞங்கள்லாம் நீ வந்து உன்னோட இதுக்காக நீ வந்து பண்ணக்கூடாது, உன்னோட வந்து மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ்க்காக நீ வந்து பண்ணக்கூடாது. இன்னொரு இடத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த மெட்டீரியல் இந்த ஹோமங்கள்லாம் நீ வந்து கண்டிப்பா வந்து பண்ணணும் அப்படின்ட்டு வந்து வேதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேத மந்திரங்கள் வந்து நிறைய வந்து உச்சாடனம் வந்து நிறைய வந்து பண்ணணும். அப்ப வந்து தேவர்கள் அப்புறம் வந்து விஷ்ணு எல்லாருமே வந்து மகிழ்வார்கள் அப்படின்ட்டு வந்து. சோ இந்த இடத்துல என்ன அப்படின்னா நம்ம வந்து பர்சனலா பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து தடங்க, அது வந்து பண்ணக்கூடாது. நம்மளோட மெட்டீரியல் நம்மளுடைய புலன்களை வந்து திருப்திப்படுத்துறதுக்காக நம்ம வந்து இந்த யஜ்ஞங்கள்லாம் வந்து ரஜோகுணம் மாத்தப்போ. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஜடபூமி நல்லா இருக்கணும். அதனாலதான் வந்து கோவில்ல வந்து இந்த ஹோமங்கள் எல்லாம் பண்றது வந்து ரொம்ப விசேஷம் அப்படின்ட்டு வந்துச்சு. வீட்டுல வந்து நம்ம பர்சனலா நம்ம வந்து இது பண்ணாம அந்த இடத்துல நம்ம வந்து எல்லாரும் க்ஷேமமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஓம் தத் சத்து நம்ம சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நம்மளோட வந்து பர்சனல் ரிசல்ட்டுக்கு வந்து பாதிப்பு ஏற்படாது. ஸோ அந்த இடத்துலதான் மிர்கா ஸ்டோரியை பத்தி வந்து பகவான் வந்து சொல்றார். மிர்கா வந்து பர்சனலா வந்து அது பண்ணினதுனால அது அந்த கொஞ்சம் வந்து அந்த பிரச்சனை ஆயிடுது. சோ அதனால என்ன ஆகுது அப்படின்னா அவர் ராட்சச பல்லியா வந்து பிறந்தாரு அப்படின்ட்டு வந்து. சோ சிலதெல்லாம் ஒரு ஸ்லைட்டஸ்ட், அதனாலதான் கொஞ்சம் அபராதம் பண்ணா கூட அது வந்து தப்பாகும் அப்படின்ட்டு வந்து சொன்னா. நான் தெரியாது தானே பண்ணேன் அப்படின்னா, தெரியாத நான் நெருப்பு தொட்டுட்டேன் அப்படின்னா அது சுடாவது விடுமா, நீ இப்ப முதல்ல வந்திருக்கேன் என்ன தொடர, நான் இனிமேல் உன்னை சுட மாட்டேன் அப்படின்ட்டு அந்த நெருப்பு சொல்லவே சொல்லுவேன் மாதிரி
எல்லாமே வந்து அந்த மாதிரி இந்த இது ஒண்ணு வந்து நம்மளுக்கு வந்து புரியுறா போல இருக்கும், இன்னொன்னுல வந்து வேற மாதிரி சொல்றா போல இருக்கும் அப்படின்ட்டு நம்ம நிறைய இடத்துல அந்த மாதிரி வந்து இருக்கு. எனக்கே நிறைய வந்து தோணிருக்கு. அது வந்து நான் 2-3 வாட்டி ரிப்பீட்டடா வந்து படிக்க படிக்கதான் நம்மளுக்கு வந்து புரியும். ஏன்னா நான் வந்து ஃபர்ஸ்ட் லெவல் 2 கிளாஸ் எடுக்கும்போது இப்போ வந்து எல்லாமே வந்து ரொம்ப சாதாரணமா நான் வந்து எடுத்து இது பண்ணிடுறேன். செகண்ட் டைம் எடுக்கும்போது கொஞ்சம் வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு தெளிவு வந்து இருந்தது. தேர்ட் டைம் உங்களுக்கு எல்லாம் ஃபோர்த் டைம் உங்களுக்கு எல்லாம் எடுக்கும்போது ஆஹா வந்து இவ்வளவு விஷயம் இருக்கா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு வந்து படிக்க படிக்கதான் நம்மளுக்கு வந்து புரியும். ஏன்னா ஒரு சமயம் இருக்கு, ஒரு வாட்டி படிச்சா தெரியும், 10 வாட்டி படிச்சா புரியும், 100 வாட்டி படிச்சா ஞானம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இங்கிலீஷ்ல ஒரு சேயிங் இருக்கு. அது எனக்கு சொல்ல தெரியல, ஆனா இது மீனிங் வந்து இதுதான். இது அது மாதிரி வந்து ரிப்பீட்டடா படிச்சா வந்துட்டு அது வந்து புரியும். ஆமா ஆமா. So if I failed to engage in carefully in performing prescribed duties, O Partha, certainly all men would follow me. For if I ever fail to engage in carefully performing prescribed duties, பகவான் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப நான் வந்து என்னோட டியூட்டில இருந்து நான் வந்து பர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா எல்லாரும் என்ன பண்ணுவா அப்படின்னா, என்னதான் வந்து ஒரு முன்னுதாரணமா வச்சுன்னு அவங்களும் வந்து பண்ணாது இருப்பாங்க. கிருஷ்ணரே வந்து பண்ணல, அதனால நானும் வந்து பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி. ஆனா அதே மாதிரிதான் வந்து அர்ஜுனனுக்கு வந்து சொல்றாரு, நீ வந்து பண்ணல அப்படின்னா நீ வந்து உன்னோட டியூட்டில இருந்து வெளியில வர. அதான் இங்க வந்து யதா ராஜா ததா பிரஜா அப்படின்ற ஒரு இது இருக்கு. அந்த வாத்துக்கு போகும் இல்லையா, அந்த இது வந்து இந்த ஸ்லோகம் வந்து. அப்புறம் இன்னொரு டவுட் மாதாஜி, அந்த கிருஷ்ணர் வந்து அந்த சதுர்த்தி சந்திரனை பார்த்ததாலதான் வந்து ஏதோ பால்ல நிழல பார்த்தால்தான் அந்த செவந்தக மணி வந்துட்டு அவர் எடுத்துன்னு போயினாருங்கிற தோஷம் வர்றது, அதனால அவர் வந்து பிள்ளையாருக்கு பூஜை பண்றாருன்னு சொல்லிட்டு, அதுவும் எனக்கு வந்துட்டு என்னது பகவான் அவர் என்ன பிள்ளையாருக்கு பூஜை பண்றது அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கு. அது வந்து நிஜமாவே வந்து இதுவா இல்லாட்டி இவங்க வந்து இந்த கானபத்தியத்துக்காக வந்துட்டு அந்த மாதிரி சொல்றாங்களாங்கிறது எனக்கு புரியல இந்த சண்மதத்துல. அது வந்து சிலதெல்லாம் வந்து நம்மளோட இதுல வந்து அத்தாரிட்டேட்டிவா வந்து எதுலயுமே வந்து கொடுக்கறது. நம்ம பத்ம புராணம் படிச்சோம்னா நம்மளுக்கு வந்து தெரியும். பகவான் வந்து சொல்லியிருக்காரு, கணபதியை வந்து விக்னங்கள்லாம் போக்கணும் அப்படின்னா நீ வந்து கணபதியை வழிபடு. அதனால்தான் நிறைய கடவுளர்கள்லாம் வந்து படைச்சிருக்காங்க. தேவர்கள்லாம் வந்ததே வந்து அதுக்காக தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு இது டியூட்டி மாதிரி வந்து கொடுத்தாரு. பகவான் வந்து அதுல இருந்து எல்லாம் அப்பாற்பட்டது. இல்ல அவரே பூஜை பண்ற மாதிரி சொல்லுவாங்க, அதுக்காக தான் கேக்குறாங்க. அது தெரியல, அது நான் எனக்கு கதைக்கு வந்துட்டு தான் சொல்லுவாங்க. ஓ தெரியல எனக்கு, நான் வேணா செக் பண்றேன். நிறைய ஒரு ராமர் வந்து பிரதிஷ்டை பண்ணது அதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா, அது வந்து ஒரு முன்னுதாரணமாக காமிக்கிறது. என்ன அப்படின்னா, ராமர் வந்து ஒரு தன்னை வந்து பகவானா வந்து அவர் எந்த இடத்துலயும் வந்து காமிக்கல. ஒரு ஆர்டினரி ஹியூமன் பீயிங் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஃபால்ஸ் எல்லாம் அவர் பண்ற மாதிரியும், அதுல இருந்து வந்து அவர் வந்து மக்களுக்கு வந்து ஒரு எப்படி வந்து ஒரு முன்ன உதாரணமாக அவர் வந்து காட்டப்படுகின்றார் அப்படின்னு முன்ன உதாரணமாக தான் அவரை வந்து காட்டுறாரு. ஒரு வாழ்க்கையை ஒருத்தர் வாழ்க்கையை எப்படி நடத்தணும் அப்படின்னா ராமராகவும் கிருஷ்ணராகவும் இருக்கணும் அப்படின்ட்டு வந்து, ராமரா இருந்தானா ரொம்ப சீரியஸா வந்து இருக்கக்கூடியது, கிருஷ்ணரா இருந்தானா இப்படியே நீ வந்து லைஃப் லீட் பண்ணலாம் அப்படின்றதுதான் வந்து சொல்றேன். எதுக்கு வந்து நீ அவளோட எங்கிட்ட விட்டுட்டு நான் எல்லாமே பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். அதுதான் வந்து கிருஷ்ணரோட அவதாரம். இந்த 3வது அத்தியாயம் அதை பத்தி தான் வந்து சொல்றாங்க. அந்த முக்குணங்கள் பத்தி வந்து சொல்றாங்க, அது வந்து சொல்றாங்க. அப்புறம் வந்து இந்த இடத்துலதான் வந்து இந்த கோபம் பத்தி வந்து சொல்றாங்க. பொறாமை, the gateway to hell, அது வந்து இந்த இடத்துல வந்து சொல்றாங்க. இந்த அத்தியாயத்துல வந்து எப்படி வந்து நம்மளோட அட்டாச்மெண்ட் ஜாஸ்தியா இருந்தது அப்படின்னா, நம்மளுக்கு வந்து மத்தவங்க அவங்க பண்ணக்கூடிய தப்பக்கள்லாம் நம்ம வந்து மறைஞ்சிரும். அவங்க பேர்ல இருக்கிற பாசத்தினால நம்மளுக்கு வந்து அவங்க பண்ற தப்பெல்லாம் வந்து மறைஞ்சிரும். அதனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வந்து நிறைய இடத்துல நாமளே வந்து ஃபால்டர் பண்ணணும். இதெல்லாம் தான் வந்து ஸ்டம்பிளிங் பிளாக்ஸ் வந்து சொல்றாங்க.
ஸோ எங்கெல்லாம் வந்து ஆசை பேராசை உட்கார்ந்துருக்கு அப்படின்றதையே வந்து இங்க வந்து விளக்கமா வந்து ஸோ ஆசைதான் வந்து எல்லாத்துக்குமே வந்து மூல காரணம். இன்னைக்கு ஏதோ லெக்சர் கேட்கும்போது அதுதான் வந்து நீ வந்து ஜடபூமியில நீ எதுக்கு பிறந்திருக்க அப்படின்னா உன்னுடைய ஆசையை வந்து தீர்த்திருக்காதான் நீ வந்து இந்த ஜடபூமியில வந்து ஒரு ஆணாக இருந்தாச்சு அப்படின்னா அந்த பெண் மேல இருக்கிற ஒரு மோகத்தினால நீ வந்து மனிதனாக ஆணாக பிறந்திருக்கின்றாய் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இப்ப வந்து அந்த கோபம் வரதுனால என்ன ஆகுது அப்படின்றது இந்த இடத்துல வந்து இந்த அத்தியாயத்துல இருக்கு. நான்காவது அத்தியாயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான்காவது அத்தியாயம் எதை பத்தி ஜாஸ்தி சொல்றது? உன்னத அறிவு, ஞான யோகம் பத்தி மாதாஜி. இது வந்து என்ன அப்படின்னா பகவத்கீதை முதலில் யாருக்கு உரைக்கப்பட்டது? இது வந்து என்ன சொல்றது? இது பகவான் அப்பா வந்து இவருக்கு உபதேசிச்சது வந்து இது என்னவாக கருதப்படுகிறது? இன்னொரு வாட்டிக்கு சொல்லுங்க மாதாஜி. பகவான் வந்து விவஸ்வானுக்கு சொன்ன பகவத்கீதை என்னவாக கருதப்படுகிறது? என்னென்ன what is it considered as? இது ஒரு சயின்ஸ் அப்படின்றாரு அவரு. ஆமா, சயின்ஸ், ஒரு சயின்ஸ். அதுதான் வந்து பகவானும் வந்து சொல்றாரு. இட் இஸ் கன்சிடர்ட் as சயின்ஸ். பகவத்கீதை ஒரு விஞ்ஞானம் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதனால்தான் வந்து பகவத்கீதையும் பாகவதமும் வந்து படிச்சாச்சு அப்படின்னா நம்ம வேற எந்த புக்கு படிக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. எல்லாமே வந்து இஃப் யூ வாண்ட் டு நோ மோர் அபவுட் சயின்ஸ், ஆஸ்ட்ரோபிசிக்ஸ் தெரியணும் அப்படின்னா பகவத்கீதையை வந்து 8வது அத்தியாயத்தை படிக்கணும். How you want to maintain, how Lord maintains, எப்படி பகவான் வந்து உலகத்தை மெயின்டைன் பண்றாரு அப்படின்னா 15வது அத்தியாயத்தை வந்து படிச்சா வந்து தெரியும். அதனால இந்த இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இத வந்து விவஸ்வானுக்கு வந்து விவஸ்வான் என்ன பண்றாரு? விவஸ்வான் வந்து அவருடைய பிரஜாபதி அவருக்கு சொல்றாரு. யாருக்கு சொல்றாரு? மனித குலம். யாரு அவரு? மனுவுக்கு வந்து சொல்றாரு. மனு வந்து இக்ஷ்வாக்குக்கு வந்து சொல்றாரு. இக்ஷ்வாக்கு அப்படின்னும் போது நம்ம யாரோட குலம்? அது ராமரோட குலம். ராமருடைய. அதுதான் வந்து சூரிய வம்சம். ராமர் வந்து சூரிய வம்சம், கிருஷ்ணர் வந்து சந்திர வம்சம். சோ இக்ஷ்வாக்கு வந்து அந்த பரம்பரையில எல்லாருக்கும் வந்து இந்த இது வந்து உரைக்கப்பட்டது. எதனால வந்து செகண்ட் டைம் வந்து இந்த பகவத்கீதையை வந்து மத்தியில இது வந்து எல்லாரும் வந்து அதை சரியா பிராக்டிஸ் பண்ணாம அப்படியே விட்டுடுறாங்க. அதனால திருப்ப வந்து அந்த யுத்த பூமியில திருப்ப பகவான் வந்து அர்ஜுனனுக்கு சொல்றாரு. இதன் மூலம் மனித சமுதாயத்துக்கும் தெரியற மாதிரி பண்றாரு. 120 மில்லியன் லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இதை பத்தி வந்து விவஸ்வானுக்கு சொன்னாரு. அதுக்கப்புறம் வந்து அர்ஜுனனுக்கு வந்து 5000 வருஷத்துக்கு முன்னாடி குருக்ஷேத்திர யுத்த காலத்துல வந்து இது பத்தி ஏன் சொல்லணும்? காலப்போக்குல மறைந்தார் போல ஒரு தோற்றம் அளித்தது. அதனால இல்லைன்னா என்ன ஆகும்? பகவத்கீதை இல்லைன்னா அவரவர் இஷ்டத்திற்கு எப்படி வந்து வாழக்கூடியது? எப்படி அப்படின்னா இப்போ நீங்க வந்து மொபைல் வாங்குறீங்க, உங்களுக்கு வந்து மேனுவலே கொடுக்கல அப்படின்னா சும்மா தட்டி நோண்டிட்டு அதை யூஸ் பண்றதுக்கே வந்து ஒரு 5-6 நாள் ஆயிடும். எல்லாரும் தப்பா இது பண்ணி ஹேங் ஆகும், இதுவாகும். ஒரு சரியானபடி இருந்ததுன்னா நம்ம வந்து எதையுமே வந்து என்ன சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் டைம் ரைட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கிட்டத்தட்ட அது மாதிரி வந்துட்டு அது வாட்டி இல்லாட்டாலும் அட்லீஸ்ட் வந்து ரைட் எது அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்க முடியும். மேனுவல் பார்த்து நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதேதான் வந்து லைஃபோட மேனுவல் வந்து பகவத்கீதை. பகவத்கீதையோட இம்பார்ட்டன்ஸ் வந்து பகவான் வந்து சொல்றாரு.
பிற்காலத்துல வரக்கூடிய மக்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து இந்த பகவத்கீதை அவசியம் அப்படின்றதுக்காக தான் அர்ஜுனனுக்கு இது வந்து எடுத்துரும். அது வந்து வேத வியாசர் வந்து அது வந்து எழுத்து வடிவில் எல்லாருக்குமே, அதனாலதான் இது வந்து 5வது இது வேதம் அப்படின்ட்டு வந்து ஏன் அப்படின்னா இவங்களோட வேத வியாசர் வந்து வாய் வழியாதான் சொல்லப்பட்டது. வேதவியாசர் சொல்ல சொல்ல இவர் வந்து என்ன சொல்றது விக்னேஷ் கணபதி வந்து எழுதுறாரு. ஆமா, அதனால அப்பதான் வந்து முதல்ல எழுத்து உருவம் பெற்றது. வேதங்கள் எல்லாமே வந்து அப்படிதான் வந்து வந்தது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இப்ப வந்து தற்காலத்துல இருக்கக்கூடிய வேதம் வந்து வேத வியாசர்னால்தான் நம்ம கிட்ட நிறைய எக்கச்சக்கமா இருந்தது. நிறைய வந்து அந்த காலப்போக்குல நிறைய அந்த இதுல வந்து அழிச்சதுனால இருக்கிற வேதங்கள்ல வந்து இதை வந்து எழுத்து வடிவத்துல வந்து வேற என்ன சொல்ற வேற என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுறாரு 4வது அத்தியாயத்துல. என்ன மாதாஜி? 4வது அத்தியாயத்துல வேற என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுறாரு பகவான்? அவர் வந்து நான் வந்து தர்மத்தை இப்ப அது பரித்ராணாய சாதுனம், அது முக்கியமான ஸ்லோகமா பார்க்கப்படுது. ஒவ்வொரு வாட்டியும் வந்துட்டு அதர்மம் மிகுதியாகும் போது நான் வந்து ஒவ்வொரு யுகத்திலும் வந்துட்டு அந்த அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட அவதாரம் எடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு அவரு. அது சொல்றாரு. அப்புறம் வர்ணாசிரம தர்மத்தை பத்தி இங்க வந்து விளக்கமா வந்து சொல்றாரு. வர்ணம் 4 வர்ணம் 4 ஆசிரமங்கள். 4 வர்ணங்கள் அப்படின்னும்போது பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், இவர்கள் அப்படின்னு வராங்க. இது வந்து ஆசிரம் வரும்போது பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், கரெக்ட், வானப்பிரஸ்தம், சந்நியாசம். சோ அதுதான் இப்ப அர்ஜுனன் வந்து கேக்குறாரு இல்லையா 3வது அத்தியாயத்துல, நான் வந்து சன்னியாசி போறேன் அப்படின்னு. சத்திரியர்களுக்கு சன்னியாசம் உண்டா? சத்திரியர்களுக்கு சன்னியாசம் உண்டு. பிராமணர்களுக்கு தான் சன்னியாசம் வந்து உண்டு. பிராமணர்களுக்கு மாத்திரம்தான் வந்து வானப்பிரஸ்தம், சன்னியாசம் அப்படின்றது 3 குரூப்புக்கும் வந்து கிடையவே கிடையாது. சன்னியாசம் அப்படின்றது வந்து கிடையாது அப்படின்ட்டு வானப்பிரஸ்தம். அதனால்தான் இந்த சத்திரியர்கள் சத்திரிய அரசர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு 55 வயசு ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுடைய மாளிகை, அப்புறம் வந்து அவங்களோட பதவி, அவங்களுடைய சொத்துக்கள் அத்தனையும் வந்து பசங்க பேர்ல இது பண்ணிட்டு முடி சூட்டிட்டு அவங்க பாட்டுக்கு வந்து இந்த காட்டை நோக்கி வந்து நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து நம்ம நிறைய பாகவதத்துல வந்து இதை பத்தி நிறைய வந்து இந்த வர்ணாசிரம தர்மத்தை வந்து சொல்றாரு. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பகவான் வந்து 4 பேர்கள் யாரெல்லாம் வந்து வணங்குவார்கள், யார் வணங்க மாட்டார் அப்படின்றதையும் இந்த இதுல இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுறாரு. ஆனா டீட்டெயிலா வந்து இந்த ஞான யோகத்துல வந்து அது ரொம்பவே டீட்டெயிலா வந்து இங்க வந்து யாரு என்ன நாத்திகவாதிகள், அதாவது பகவான் பேர்ல நம்பிக்கை இல்லாதவர்கள் வந்து பகவானை என்றைக்குமே வந்து வணங்க மாட்டார்கள் அப்படின்ட்டே வந்து 5வது. என்ன கன்ஃபியூஷன் திருப்பியும்பா அர்ஜுன்? ஒரு கேள்வி ஒரு இதுலயும் வந்து கன்ஃபியூஷன் அர்ஜுனனுக்கு. இந்த இடத்துல இதுல வந்துட்டு இது வந்து கர்ம சந்நியாச யோகம். இதுல வந்துட்டு எனக்கு எது வந்து பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கேட்கிறாரு அவரு. வந்து பக்தியோட இது பண்ணணும்ன்றீங்க, முதலில் செயலை சொல்கிறீர்கள், இதில் எதில் சிறந்த நன்மையை தருவது எது என்றது தெளிவாக சொல்லுங்கிறதுதான் வந்து ஸ்டார்டிங்க முதல் இது. பகவான் என்ன சொல்றாரு? இங்கேயே கன்ஃபியூஷன் பண்றாரு பகவான். ஆனா அவர் வந்து இந்த ரெண்டையும் விட்டுட்டு பக்தி தான் பெஸ்ட் அப்படின்றாரு அவரு. அவர் வந்து தனியா வந்து சொல்லல, ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்றாரு. சேர்த்து சொல்லும் போது அவனுக்கு இன்னும் கன்ஃபியூஷன், அர்ஜுனுக்கு இன்னும் கன்ஃபியூஷன். நம்மளுக்கு எப்படி கன்ஃபியூஷன் வர மாதிரி அர்ஜுனனுக்கு வந்து கன்ஃபியூஷன், ரினன்சியேஷன். அதாவது நீ வந்து அட்டாச்மெண்ட்ல இருந்து நீ வந்து உன்னோட வேலையை வந்து அட்டாச்மெண்ட் இல்லாம உன்னோட வேலையை வந்து பண்ணணும். ஆனா நீ பக்தியோட பண்ண அப்படின்னா இது 2மே வந்து சிறந்தது அப்படின்ட்டு வந்து இந்த 2மே சிறந்தது. பக்தியோட பண்ணாலும் சிறந்தது, நீ வந்து அந்த துறந்து அந்த ரிசல்ட் வந்து துறந்து நீ வேலையை பண்ணாலும் நல்லது அப்படின்ட்டு வந்து. ஆனா இதுல வந்து எது சிறந்தது அப்படின்னா பக்தியில பண்றதுதான் சிறந்தது அப்படின்ட்டு வந்து சொல்லுங்க.
சில பேர்லாம் வந்து கன்ஃபியூஷன் ஆயிடுவாங்க. ரெண்டுமே சேர்த்து சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், கன்ஃபியூஷன். இதுதான் இது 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 அப்படின்றது சொல்லணும் அவங்களுக்கு. அடுத்தது வேற என்ன சொல்றது? ஏதாவது ஒண்ணுல வந்துட்டு ஃபுல்லா இது தன்னை ஐக்கியப்படுத்திட்டு இது பண்ணா அது ரெண்டு பலனையும் அவன் அது வந்து பலனையும் அடைகிறான் என்று பண்டிதர்கள் கூறுகின்றனர். உண்மையான பண்டிதர்கள் கூறுகின்றனர் சொல்றாரு. அதாவது இந்த இது 4வது ஸ்லோகத்துல ஏகம் அப்பியாஸ்திதக சமயக் உபயோக விந்தே பலன் சாங்கிய பிலாசபி the analytical உடற்கூறுகள், அந்த அனாலிட்டிக்கல் பிலாசபி வந்து இங்க வந்து சொல்றாரு. 2வது அத்தியாயத்திலேயே சாங்கிய பிலாசபி வந்து சொல்றாரு. இங்க வந்து அதனுடைய எப்படி பண்ணணும், கிருஷ்ண உணர்வோடு நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்றதே வந்து என்ன அப்படின்னா, அந்த கிருஷ்ண உணர்வோட அப்படின்னு அந்த டைட்டில் வர்றதுனால இங்க வந்து இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லாமே வந்து பகவானோட தான் இருக்கக்கூடிய அனைத்துமே வந்து பகவானோட தான். நீ என்னத்தை ரினவுன்ஸ் பண்றது? நீ போயிட்ட அப்படின்னா உன்னை அதுல அத்தனையும் இங்க விட்டுட்டு தான் நீ போற அப்படின்றது. அது யார் அந்த ஒரு இது தெரியறதோ அவங்க வந்து தன்னுடைய கர்ம யோகத்தை வந்து நன்கு செயல்படுத்துவார்கள் அப்படின்ட்டு பகவான் வந்து வேற என்ன. ரெண்டாவது அத்தியாயத்துல ஒண்ணு மறந்துட்டோம் நம்ம. ஏதோ ஒருத்தரை பத்தி இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுறாரு பகவான். அர்ஜுனனே கேக்குறாரு இவங்க எப்படி அப்படின்ட்டு. ஸ்திதாதர் முனியதான் பத்தி இருந்துச்சு. அவங்க வந்து எதுலையுமே வந்து ஒரு அட்டாச்மெண்ட் இருக்காது. கர்மா அப்படின்ட்டு வந்து இந்த 3வது அத்தியாயத்துல 3 வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாரு. என்ன அப்படின்னா கர்மா, கர்மா, அகர்மா. அது வந்து 3வது அத்தியாயத்துல வந்து வருது. கர்மையை பற்றி. கர்மா அப்படின்றது நம்மளுடைய டியூட்டி வந்து, விகர்மா அப்படின்றது வந்து எதெல்லாம் வந்து வேதத்துல சொல்லலையோ அதெல்லாம் வந்து பண்ணக்கூடியதுதான் வந்து விகர்மா. ஜஸ்ட் ஆப்போசிட் டு கர்மா. அகர்மா அப்படின்றது வந்து பற்றுதல் இல்லாம. இப்படி வந்து நாரதர் வந்து எல்லா லோகத்துக்கும் அவர் வந்து போயிட்டு வருவாரு. அவர்கிட்ட வந்து எந்த பற்றுதல்ல வந்து கிடையாது. நம்ம வந்து நம்ம கிளம்புங்க அப்படின்னா நாம என்ன பண்ணுவோம், ஒரு வீட்டை இருந்து இன்னொரு வீட்டு மாறும்போது எல்லா சாமான் எல்லாத்தையும் டிவி, ஃப்ரிட்ஜ் எல்லாத்தையும் பேக் பண்ணி நம்ம போவோம். ஆனா நாரதருக்குலாம் அப்படியெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. நம்ம போறதுன்னா அப்படிதான் வந்து நம்ம வந்து பகவான்கிட்ட போனோம் அப்படின்னு எல்லாத்தையும் இங்க விட்டுடுதான் நம்ம வந்து. அது அந்த தாட் ப்ராசஸ் வந்து யாருக்கு அந்த தாட் ப்ராசஸ் யார் இருக்கோ அவங்க எல்லாருமே வந்து கிருஷ்ண உணர்வில் இருக்கின்றார்கள். எதுவுமே எனக்கு வந்து சொந்தம் கிடையாது அப்படின்ட்டு எவன் ஒருவன் நினைக்கின்றாரோ அவன் வந்து கிருஷ்ண உணர்வில் வாழ்கின்றான் அப்படின்ட்டு இங்க வந்து பிரபுபாதர் வந்து இதுல வந்து person is full consciousness of me, knowing me that the ultimate யார் வந்து சுப்ரீம் என்ஜாயர் யாரு அப்படின்னா பகவான் தான். பெனிஃபிஷரி ஆஃப் ஆல் சாக்ரிஃபைஸ் அண்ட் ஆஸ்டெரிட்டி. எந்த தவங்கள் எந்த யஜ்யங்கள் பண்ணினாலும் எந்த லோகத்துல இருந்தாலும் 14 லோகத்துல இருந்தாலும் அதனுடைய அனுபவிப்பாளர் யாரு அப்படின்னா பகவான் தான் அப்படின்ட்டு இங்க வந்து கடைசியா வந்து இது வந்து 6வது அத்தியாயம் தான் வந்து எதை பத்தி? அஷ்டாங்க யோகம். அஷ்டாங்க யோகத்துல நம்ம என்ன இந்த அஷ்டாங்க யோகம் தான் நிறைய இடத்துல வந்து வந்துட்டே இருக்கு. யோக பயிற்சி அப்படின்ட்டு வந்து 12வது அத்தியாயத்துல கூட இதை பத்தி வந்து யோகாவை பத்தி வந்து தியானம் பத்தி வந்து தியான யோகம். அஷ்டாங்க யோகம் அப்படின்னு வரும்போது என்னெல்லாம் இருக்கு? அஷ்டாங்கங்கள் என்ன? யோக பயிற்சியில அஷ்டாங்கங்கள் என்ன? யம நியமா, ஆசனா, பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணா, தியானம், சமாதி. தாரணா, தியானம், சமாதி நிலை எல்லாருமே போக முடியுமா? எல்லாராலையும் வந்து போக முடியாது அப்படின்ட்டு. சோ இந்த அத்தியாயத்துல வேற என்ன சொல்றாங்க? பிராக்டிஸ் பண்றாங்க, இதெல்லாம் வந்து பிராக்டிஸ் பண்றாங்க. இதெல்லாம் பிராக்டிஸ் எதுக்காக பண்றது? யோகா பிராக்டிஸ். வேற என்ன மைண்ட் வந்து கண்ட்ரோல்ல வரும். இன்னொன்னு வேற என்ன?
தன்னுணர்வு பாதை, தன்னுணர்வு பாதைன்னு சொல்லுவாங்க. செல்ஃப் ரியலைசேஷனுக்கு தியான பயிற்சி வந்து ரொம்பவே வந்து நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு. பிரபுஜி சொல்லுங்க பிரபுஜி. சொல்லுவோம் அந்த கர்மங்களை அடக்கி இந்திரியங்களை அடக்கி தன்னை தானே உணர்ந்துக்கிறதுக்காக பண்றது. அது முதல்ல கண்டிப்பா வேணும். புலனுக்கு இருந்தா தானே அது வரும். அதனால இப்பதான் அர்ஜுனன் என்ன சொல்றாரு, காற்று கூட அடக்கிடலாம், இந்திரியங்களை அடக்க முடியாது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. உண்மைதான் இல்லையா? நம்ம இங்க இருந்துட்டே இருப்போம், வேற எங்க நம்மளோட இது டிராவல் மைண்ட் வந்து வேற எங்கேயோ வந்து டிராவல் அதை வந்து கூட்டிடணும். மெடிடேஷனும் அப்படிதான். மெடிடேஷன் இருக்கும்போது தான் நம்ம வேற எல்லாம் ஃப்ரீயா நம்ம வந்து எல்லா லோகத்துக்கும் எல்லா இதுக்கும் நம்ம உறவுக்காரங்க எங்கெல்லாம் இருக்கோம், நம்ம எங்கெல்லாம் போயிட்டு வந்தோமோ அதை பத்தி எல்லாம் நம்ம சுத்திட்டு வந்துடுவோம். மெடிடேஷன் உட்காரும்போது அதெல்லாம் வந்து சுத்திட்டு வந்துடும். நம்ம உடம்ப வந்து இங்க உட்காந்துருக்கோம், ஆனா நம்ம மைண்ட் வந்து நிறைய இடத்துல வந்து டிராவல். அதை வந்து நம்ம வந்து இதை வந்து இழுத்து பிடிக்கணும். நான் இப்ப மெடிடேஷன் பண்றேன், எனக்கு வந்து கான்சென்ட்ரேஷன் வான்னு சொல்லணும். அதுதான் அர்ஜுனன் வந்து சொல்றாரு, காற்றை கூட அடக்கி விட முடியும், என்னால் மனதை வந்து அடக்க முடியுது அப்படின்னு. ஏன் மனசை அடக்கணும்ட்டு பகவான் இந்த இடத்துல வந்து அடக்கினாதான் வந்துட்டு எது மேலையும் வந்துட்டு என்ன சொல்றது, பற்று எதுவும் இருக்காது மாதாஜி. இல்லாட்டி ஏதாவது பற்று வரும் பகவான்கிட்ட போறதுக்கு அப்படின்ற அந்த இதுவே எண்ணமே வந்து வருவே வரும். நம்ம பாட்டுக்கு நம்ம தூங்குறது, இந்த ஆடு மாடெல்லாம் வந்து பண்ற மாதிரி, மிருகங்கள் பண்ற மாதிரி நம்ம வந்து நாமளும் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நடத்திக்கிறோம். இந்த மைண்டுன்றது நம்ம கிட்டதான் வந்து இருக்கிறதுனால அதை வந்து கண்ட்ரோல்டா வச்சு நிறைய வந்து இது வந்து நம்மளை வந்து பாதுகாக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். மைண்ட் கண்ட்ரோல் இல்லை அப்படின்னா நம்ம வந்து மனம் போன போக்கில நம்ம வந்து இருப்போம். இங்கதான் வந்து ஒரு யோகியானவன் எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு வந்து நிறையவும் வந்து சாப்பிடக்கூடாது, ரொம்ப கம்மியா சாப்பிடணும். நிறைய நேரம் தூங்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப கம்மிய நேரமும் வந்து தூங்கணும். எல்லாமே வந்து மாடரேட்டா இருக்கணும். அவனுடைய ஈட்டிங் ஹேபிட்டு, ஸ்லீப்பிங் ஹேபிட்டு, அப்புறம் வந்து போய் என்ஜாய் பண்ற ஹேபிட்டு வந்து எல்லாமே வந்து கண்ட்ரோல்டா இருக்கணும் அப்படின்ட்டு வந்து எந்த இடத்துல நோன்னு சொல்லணும், இந்த இடத்துலதான் வந்து நோன்னு சொல்றதுக்கு என்ன அப்படின்றது நம்ம வந்து அது பழக்கமே இல்லை. ஒரு பார்ட்டி இதுக்கு போறோம், பார்ட்டியில எல்லாமே வச்சிருக்கான் அப்படின்னும் போது அந்த இடத்துல வந்து நோன்னு சொல்றதுக்கு அந்த கட்ஸ் போகணும் அப்படின்ட்டு அதுக்கு நம்ம கிட்ட மன உறுதி இருந்தா. இது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் நிறைய வந்து சொல்லுவேன். அதை சொல்லுவாங்க மாதாஜி, யூ ஷுட் நோ ஹவு டு சே நோ. ஆமா, நோன்றது நம்ம வந்து சொல்ல தெரியும். நிறைய பேர் வந்து நோன்னு சொன்னா தப்பா எடுத்துப்பாங்களா அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி வந்து இருக்கும். நம்ம வந்து ஏதாவது ஒண்ணு எதிர்பார்த்துட்டு நம்ம வந்து நோன்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்க, எதிர்பார்க்கிறோம் அந்த இடத்துல வராது அப்படின்னு நோன்னு சொல்றது. பிளண்டா நமக்கு அதனுடைய ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் என்னன்றது தெரிஞ்சு நம்ம வந்து நோன்னு சொல்றதுதான். அதனால நம்ம எப்பவுமே வந்து should have the guts to say no. இங்க வந்து மனது இங்க எல்லாமே வந்து பிராக்டிஸ் ஆகுது. அதான் அந்த 6வது அத்தியாயத்துல நம்ம வந்து பார்த்தோம், அந்த குதிரைகள் பூட்டியது. மைண்ட் வந்து நம்மளுக்கு வந்து இருக்கு. எல்லாருமே வந்து ஒரு கடிவாளம் என்ன அப்படின்னா இன்டெலிஜென்ஸ். அதாவது பகவான் வந்து நம்மள வந்து ஆட்டுவிக்கிறார் அப்படின்ட்டு வந்து மைண்ட் வந்து நம்ம கண்ட்ரோல்டா வச்சுட்டோம் அப்படின்னா பகவான் வந்து நம்மள வந்து அவருடைய தகுந்த மாதிரி அவர் வந்து ஆட்டுவிக்கிறார். நம்ம மைண்ட் வந்து கண்ட்ரோல் இல்லை அப்படின்னா பகவானை வந்து ஆட்டி வைக்கிறது வந்து ஒண்ணுமே இல்லை அப்படின்னு. அதனால நம்ம மைண்டை வந்து எப்பவுமே வந்து கண்ட்ரோல்டா இருக்கணும் அப்படின்னு. 7வது அத்தியாயம் யோகி. இந்த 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 அத்தியாயத்துல தான் நம்ம வந்து தோல்வியுற்ற யோகியை பத்தி நம்ம வந்து படிச்சோம். அவங்க வந்து மறுபிறப்புல எப்படி எல்லாம் பிறப்பாங்க அப்படின்றதையும் இந்த அத்தியாயத்துல நம்ம வந்து படிச்சோம். 7வது அத்தியாயம் அதோட வந்து கர்மயோகம் முடிஞ்சது. இப்ப வந்து பக்தி யோகம். பக்திக்கு முக்கியமா என்ன தேவை? ஸ்ரத்தா வேணும்,
குட் அசோசியேஷன் வேணும். குட் அசோசியேஷன், சாது சங்கா அப்படின்ட்டு இது எல்லாமே நம்ம கண்டிப்பா வந்து இப்போ நம்ம வந்து பகவானை வந்து எப்ப நம்ம நிறைய வந்து தெரிஞ்சு, அதனாலதான் வந்து சொல்றாங்க நிறைய வந்து யூ ஹாவ் டு லிசன், நிறைய பாசனம் ஸ்ருதி பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நிறைய யூ ஹாவ் டு லிசன். ஸ்ரவணம் வந்து கண்டிப்பா வந்து தினம் வந்து பகவானை பத்தியான கீர்த்தனைகளோ இல்ல நாம ஜபம் பண்றதை வந்து நாம வந்து கேட்கணும். கரெக்டா சொல்றோமா உச்சரிப்பு, அப்பதான் வந்து இட் ரீச்சஸ் காட். சோ அதுதான் இங்க வந்து பகவானும் வந்து வேற என்ன சொல்றாங்க 7வது அத்தியாயத்துல பகவான் வந்து தன்னுடைய சக்திகள் பத்தி சொல்றாரா 7வது அத்தியாயத்துல? பகவானை சொல்லுங்க. இல்ல மாதாஜி, பகவானை அறியறதுக்கான அத்தியாயம் மாதாஜி இது. பகவானை அத்தியாயம், பகவானை அறியறதுக்கான அத்தியாயம் என்ன சொல்றாரு? கிருத்தியெல்லாம் பத்தி சொல்றாரு. அவர் வந்து தானே சுவை, தானே சூரிய சந்திரன், இது வேத மந்திரங்களில் இருக்க சப்தமாக இருக்கிறேன் அப்படின்னு தன்னை பற்றி வந்து சொல்றாரு. எல்லாமே வந்துட்டு என்னோட அடக்கம் அப்படிங்கிறத பத்தி சொல்றாரு. கிருஷ்ணர் தான் வந்து எல்லாத்துக்குமே மூலம் அப்படிங்கிறது சொல்றாரு. மூலம் அப்படின்றதே வந்து அவர் தான் வந்து என்னவா இருக்காரு. இங்க இருந்தா இந்த அத்தியாயத்துல இருந்தா ஆரம்பம். பகவான் வந்து எதுல எல்லாம் இருக்காரு அப்படின்ட்டு வந்து நீரின் சுவையாக இருக்கின்றார் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். பகவான் வந்து நீரின் சுவையாக இருக்கின்றார். இப்ப வந்து நம்ம நெருப்பு பத்த வச்சோம் அப்படின்னா அந்த நெருப்போட ஜுவாலையா பகவான் வந்து இருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அப்புறம் வந்து இதுல ஆகாயத்துல என்னவா இருக்காரு? ஆகாயத்தில் சப்தமாக. மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. நூலில் கோர்க்கப்பட்ட முத்துக்கள் போல அண்டங்கள் கோத்து. அது வந்து இதெல்லாம் வந்து அந்த முத்துமாலை மாதிரி இதெல்லாம் அந்த முத்துமாலையில இருக்கிறது தான் இதெல்லாம். நீரின் சுவை, சூரிய சந்திரர்களின் ஒளி, வேத மந்திரங்களில் அது ஓமாக இருக்கிறது, ஆகாயத்தில் சப்தமாக இருப்பது, இதெல்லாம். ஆமா, அவர் வந்து இதுல எல்லாம் இருக்கேன் அப்படின்ட்டு சொல்றாரு. வேற எதுல இருக்கேன்றாரு? அவருடைய சக்திகள் பத்தி சொல்லும்போது ஜட சக்தி சொல்றாரு. அப்புறம் எல்லாத்துக்கும் மூல விதை, எல்லா உயிரினங்களும் மூல விதை நாம் தான். புத்திசாலி அப்படி பலமாகவும் பலசாலிகளும் பலமாக இருக்கிறாரு. அப்புறம் வந்து தர்மத்தின் கொள்கையாகவும் விரோதமில்லாத காமமும் அவர் தான். 8 ஜட சக்திகள் பத்தி சொல்றாரா இல்லையா? அந்த 8 சக்திகள் என்ன? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம். பஞ்சபூதங்கள் பத்தி வந்து அதுக்கப்புறம் வந்து மனம், புத்தி, அகங்காரம். மனம், புத்தி, அகங்காரம். அதுவும் வந்து பகவான் 2 வந்துதான் அப்படின்ட்டு வந்து இதெல்லாமே வந்து 8 ஜடசக்திகள் அப்படின்ட்டு இந்த பூமியில வந்ததுனால இது எல்லாமே வந்து ஜடசக்திகளாக மாற்றம். பகவான் வந்து அர்ஜுனர் வந்து சொல்றாரு. அது என்ன அப்படின்னா பகவானுடைய அந்த இந்த உயர்ந்த சக்தி என்ன அப்படின்னா அது வந்து பாத்தீங்க அப்படின்னா பகவான் தேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த ஆத்மாக்கள் தான் வந்து உயர்ந்த சக்தி. அது வந்து எங்க இதுக்கு வந்த உடனே டச் பண்ண உடனே, எதுக்கு இந்த பிரகிருத்தியை டச் பண்ண உடனே அது வந்து இன்ஃபீரியர் எனர்ஜியா வந்து ஆயிடுச்சு. இன்ஃபீரியர் எனர்ஜி அப்படின்னா தாழ்ந்த ஜடசக்தி அப்படின்ட்டு அது சொல்லுங்க. தாழ்ந்த ஜடசக்தி. இந்த இதுலதான் வந்து 7வது இதுதான் வந்து சொல்றாரு முத்துக்கள் கோர்க்கப்பட்டார் போல. இல்ல அப்படின்னா ஒரு பிளானட்டும் ஒரு இடத்துல வந்து போயிட்டு இருக்கு. இது வந்து எல்லாமே வந்து ஒரு சீரா வந்து எப்படி முத்துக்கள் கோர்க்கப்பட்ட அந்த இது தெரியறது இல்லையோ, அந்த நூல் வந்து தெரியலையோ, அது போல வந்து பகவான் வந்து எல்லா இடத்துலயும் இருக்காது அப்படிங்கிறது அது தெரியாம அந்த முத்துக்கள் வந்து தெரிகிறது அப்படின்றது. அப்புறம் வேற இதுல எல்லாம் இருக்காரு பகவான். இங்க வந்து அந்த ஏதாவது அந்த முக்குணங்கள் பத்தி வந்து சொல்றாரு. சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணத்தை பத்தி வந்து எல்லாமே இருக்கு. ஆனா நான் அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவன் அப்படின்ட்டு பகவான் இந்த இடத்துல வந்து இந்த இடத்துலதான் பகவான் இது வந்து சொல்றாரு. என்ன அப்படின்னா அதாவது
யார் சரணடைவர்? ஆமா, யார் சரணடைவர்கள், யார் சரணடைவர், 4 விதமான தொண்டு 4 பேர்கள், புரிபவர்கள். 4 பேர்கள். யார் இந்த அதாவது 4? நல்லவர்கள், துயருற்றவன், கேள்வி உடையவன், லாபங்களை விரும்புபவர்கள். இந்த 4 பேர் தான் வந்து பூரணத்தின் அறிவை வந்து தேடுறவங்களா இருக்காங்க. இதுல வந்து இந்த இதுலதான் வந்து அந்த இத சொல்றாரு, அது மூடர்கள், மூடாஸ். ம், வேற யாரு? நாத்திகவாதிகள், மாயையினால கவரப்படும். துஷ்கிருதி நோஸ் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. மாயினால் கவரப்பட்டவர்கள். வேற யாரு? 4 பேர். மனித இனத்தின் கடைநிலை. கடைநிலை உள்ளது மாயை தின்பவர் சொல்றாங்க. அவங்க எல்லாருமே வந்து பகவானை வந்து சரணடை மாட்டார்கள் அப்படின்ட்டு வந்து எவ்வளவு பிறப்புகள் எடுத்தாலும் அவங்க வந்து பகவானை வந்து சரணடை மாட்டார்கள் அப்படின்ட்டு பகவான் வந்து உத்தரவாதம். அடுத்தது வந்து 8வது. இந்த 8வது அத்தியாயத்தோட நம்ம 8வது அத்தியாயம் தான் என்ன? அக்ஷர பிரம்ம யோகம் அப்படின்ட்டு வந்து ட்ரைனிங் த சுப்ரீம். பகவானை எப்படி வந்து அடையிறது அப்படின்ட்டு வந்து இந்த இடத்துல எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்கறாரு? 8 கொஸ்டின் கேட்கிறாரு. 8 கொஸ்டின் கேட்கிறாரு. ஏன் 8வது அத்தியாயம் 8 கொஸ்டின். அதுல என்ன கொஸ்டின் கேட்கிறாரு? பிரம்மம் என்பது என்ன, பிரம்மம் என்பது என்ன, பல்நோக்கு செயல்கள் என்பது என்ன, ஜட தோற்றம் என்பது என்ன, தேவர்கள் யாரு, அப்புறம் வந்து யாகங்களின் இறைவன் யார், அவர் உடலில் எவ்வாறு வசிக்கிறார், பக்தி தொண்டில் ஈடுபட்டு மரண காலத்தில் உங்களை எவ்வாறு அறிய முடியும் சொல்லிட்டு கேள்வி கேட்கிறாரு. 8 கேள்வி. 8 கேள்விகள் வந்து கேட்க. பகவான் வந்து பிரம்மன் என்ன சொல்றாரு? ஆத்மாவை சொல்றாங்க. ஆத்மா அது என்னன்னு சொல்றோம்? ஜீவாத்மான்னு தானே சொல்றோம். ஜீவாத்மா. அதுதான் வந்து பிராமணர்கள் அப்படின்னு பெயர் வந்தது. என்னன்னா பிரம்மனை அறிந்தவர்கள் தான் பிராமணர்கள் அப்படின்ட்டு வந்து இங்க வந்து பிரம்மனை வந்து தெரிந்தவர்கள் வந்து அதாவது ஜீவாத்மாக்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இங்க இருந்து வந்தாங்க ஜீவாத்மா வந்து பிரம்மாட்டேந்து இருந்தார்கள். அப்புறம் அவர் சொல்றாரு இல்லையா எப்படி இருந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு? இறக்கும் தருவாயில எப்படி ஞாபகம் வச்சுக்கிற அப்படின்னா நீ வந்து முதல்ல இருந்தே நீ வந்து பிராக்டிஸ் பண்ணணும் அப்படின்ட்டு இந்த இடத்துலதான் நம்ம யாரோட கதையை நம்ம வந்து பரதரோட கதையை பார்த்தேன். பரதர் வந்து காட்டுல இருந்து தன்னோட அரண்மனையில இருந்து விட்டு காட்டுக்கு நோக்கி போறாரு. அந்த இடத்துல யாரு பாக்குறாரு? ஒரு மான் குட்டிய பாக்குறாரு. அப்புறம் அந்த மான் வந்து அப்படி வளர்த்து இது பண்றாரு. சாவர போற நேரத்துல வந்து இந்த மான் வந்து நான் விட்டு போயிட்டா என்ன பண்ணும் இது அப்படின்னு சொல்லி இது பண்ணதால வந்துட்டு திருப்ப வந்து மானாவே பிறந்து அது கூட இருக்கிறாரு. மானாகவே வந்து பிறக்கிறாரு. அதுதான் வந்து நம்ம மரண காலத்துல. அதனாலதான் பகவான் வந்து சொல்றாரு மரண காலத்துல நீ என்ன நினைச்ச அப்படின்னு என்கிட்ட வருவ அப்படின்றாரு. நிறைய இடத்துல என்ன அப்படின்னா நான் வந்து ஒரு வேடிக்கையா ஒரு லெக்சர் கூட வந்து கேட்டபோது அவர் வந்து சொல்லிட்டு இருந்தாரு. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருந்தாங்க அப்படின்னா ஹஸ்பண்டுக்கு வந்து ஒய்ஃப் மேல ரொம்ப ஆசை, ஒய்ஃப்க்கு வந்து ஹஸ்பண்ட் மேல ரொம்ப ஆசையா இருந்தது அப்படின்னா இப்பதான் வந்து ஹஸ்பண்ட் பத்தி பேசுறது இல்லைன்னா ஒய்ஃப் பத்தி அவர் வந்து பேசுவாரு அப்படின்னு இருக்கும்போது இறக்கும்போது அவர் வந்து ஒய்ஃபை நினைச்சுட்டே வந்து இறந்துடுறாரு. அதனால அடுத்த ஜென்மால அவர் வந்து பெண்ணாக வந்து பிறக்கின்றார். இவங்க வந்து ஆணாக வந்து பிறக்கின்றார். சோ ஒரு ஆண் வந்து பெண்ணாக பிறந்தாங்க அப்படின்னா அது வந்து ரொம்பவே வந்து லோ அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஆண் வந்து பெண்ணாக வந்து பிறக்கக்கூடாது, அடுத்த ஜென்மால வந்து பெண்ணாக வந்து பிறக்கக்கூடாது அப்படின்ட்டு வந்து பெண் வந்து ஆணாக வந்து ஆணாக பிறந்தாச்சு அப்படின்னா ஒரு பிரம்மத்தை அறியக்கூடிய நிலையில வந்து அவங்க இருப்பாங்க. அப்போ திரும்பி வர்றதுக்கான எண்ணங்கள் வந்து அவங்க கிட்ட வந்து இருக்காது அப்படின்றது. அதனால யாரை பத்தி நினைக்கிறோம் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம இந்த இடத்துல வந்து அஜாமிலர் பத்தி வந்து நம்ம வந்து
மனுஷனா இது இந்த மனித பிறவியில ஆண் பெண் வித்தியாசங்கிறது ஆன்மா எல்லாத்துக்கும் ஒண்ணுதானே. மிருகமா பிறக்கிறது ஆன்மாக்கு வந்து இது கிடையாது. அப்படின்றப்ப அப்ப வந்து எந்த உடலை நம்ம ஏற்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கர்மா மாறி அந்த சமயத்துல அந்த கருவுறக்கூடிய தாய் வந்து ஆணோ பெண்ணோ அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க இல்லையா. அதெல்லாம் டிசைடட் பை தி கப்பிள். உங்களுடைய சேர்க்கையை வந்து பொறுத்துதான் வந்து ஆணாகவும் பெண்ணாகவும் டிசைட் பண்றாங்க. ஆன்மா உள்ள போயிடும். இல்ல இப்ப நீங்க சொன்னீங்களே ஒரு ஆண் பெண்ணாக பிறக்கூடாதுன்னு, அதுல என்ன இருக்கு? ஆண் பெண்ணுங்கிறது ஒன்னும் பெரிய எல்லாம் சமம் மாதிரிதான் மனுஷ பிரிவு வரலையும். இல்ல ஆண் வந்து நிறைய வந்து அவனுக்கு ஆணுக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து ஜாஸ்தியா இருக்கு. இப்ப வந்து பெண்ணுக்கு வந்து நீங்க வந்து இந்த ஆணுக்கு வைராக்கியம் இருக்கிற அளவுக்கு பெண்ணுக்கு வைராக்கியம் இருக்காது மாதாஜி. அது ரொம்ப இந்த அத்தியாயத்துல தான் அவர் வந்து பகவான் வந்து சொல்றாரு, இந்த சூத்திரர்கள், அப்புறம் வந்து வைஷ்யர்கள், பெண்கள், அப்புறம் வந்து நாயை தின்பவர், இவங்க எல்லாமே ஒரே கிளாஸ் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஆண்கள் வந்து ஈஸியா மெஸ்மரைஸ் ஆயிடுவாங்கன்னு சொல்லி. ஆமா, ஈஸியா மெஸ்மரைஸ் பண்ணிடலாம். அதனாலதான் கண்டிப்பா இது நெத்தியில பொட்டு வச்சுக்கணும்னு சொல்லுவா. இது நெத்தி கிட்டுக்கிறதுன்னு சொல்றது அந்த பாயிண்ட்ல தான் பெரும்பாலும் போக்கஸ் பண்ணி இது பண்றதால ஆண்களுக்கு வந்து அவ்வளவு ஈஸியா வந்து இது பண்ண முடியாது. நீங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பெண்கள் வந்து இமோஷனல்லாம் வந்து ரொம்ப இதுவாயிடும். ஒரு ஆண் வந்து ஒரு எங்கேயாவது இறப்பு நடந்தது அப்படின்னா ஆண் எக்கச்சக்கமா அழுது நீங்க பாத்திருப்பீங்களா? ரொம்ப ரேர். சொல்லுவாங்க அழற ஆம்பளையும் அழாத பொம்பளையும் நம்ப கூடாது அப்படின்னு. பெண்கள் வந்து ஈஸியா வந்து இதுவாயிடுவாங்க, அழுக வந்துடும். ஏன் அப்படின்னா இமோஷனல் பாண்டிங் அவங்களுக்கு வந்து நிறைய இருக்கு. அதனாலதான் வந்து அடுத்த இதுல வந்து பிறவியில அவங்க வந்து ஆணாக பிறக்கிறது என்ன அப்படின்னா, இந்த ஜென்மாவை நீ வேஸ்ட் பண்ணிட்டியே அப்படின்றார் பகவான். ஆணாக பிறந்து இந்த ஜென்மாவை நீ வேஸ்ட் பண்ணிட்டியே, என்கிட்ட வந்திருக்கணும் அப்படின்றாரு. அப்புறம் வந்து எந்தெந்த நேரத்துல வந்துட்டு உயிரை விடுறாங்களோ அவங்க வந்து அந்த அதையும் சொல்றாரு அவரு. பகல் நேரத்துல, அப்புறம் வளர்பிறையில, இது தட்சிணாயன உத்தராயணத்துல இதெல்லாம் வந்து இது பண்ண வந்து பரமனை அடைவார்கள் அப்படின்னு சொல்றாரு. அது வந்து நம்மளுக்கா? யோகிகளுக்கு பரமனை அடைந்தவர்களுக்கு. சாதாரணமா நீங்க வந்து யாராவது இறந்துட்டாங்க, காலையில இறந்துட்டாங்க, பாடியும் அவங்க வந்து நேரம் வந்து பகவான்கிட்ட போய் சேர்ந்துருவாங்க. அதுவும் இல்லாதான் இந்த மாசம் அப்படின்லாம் வந்து சொல்லி நான் நிறைய வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் அப்ப பகவத்கீதை படிக்க ஆரம்பிச்சிட்ட அப்புறம் தான் எனக்கே வந்து தெரிஞ்சது. இது வந்து எல்லாரும் சர்வசாதாரணமா எல்லாரும் வந்து பேசிட்டு இருக்கால, ஒருத்தர் இறந்தாச்சு அப்படின்னா அவங்க வந்து இந்த லோகம் போறாங்க அந்த லோகம் போறான்னு. இங்க வந்து டிக்கெட் எடுத்து சென்ட் ஆஃப் பண்ண மாதிரி சொல்லுவாங்க மாதாஜி. அப்படின்னு எனக்கு இவ்வளவு முட்டாளா நம்ம இருந்திருக்கோம் அப்படின்னு நினைச்சிருக்கோம். அதையும் நம்பி உட்கார்ந்து இருந்தோமே அப்படின்னு. மார்கழி மாசத்துல இறந்தா மறுஜன்மம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் மாமா இல்ல, அது ஆமா பண்ற பாவம் எல்லாத்தையும் பண்ணிட்டு மறுஜன்மம் கிடையாதுன்னு யாரும் ஒத்துப்பா. அதுதான் வந்து சொல்றது. இது வந்து யோகிகளுக்குதான் இந்த இது வந்து சொல்றது. அந்த இடத்துலதான் நம்ம வந்து பீஷ்மரை பத்தி நம்ம வந்து எல்லாத்துக்குமே வந்து என்ன அப்படின்னா, அப்போ நம்ம வந்து பகவானுடைய இதுல இருந்தோம் அப்படின்னா, டிவோஷனல் சர்வீஸ்ல இருந்தோம் அப்படின்னா, நம்ம வந்து அந்த யாகங்கள், யஜ்ஞங்கள், அப்புறம் வந்து இந்த தவங்கள், அப்புறம் வந்து தான தர்மங்கள் இதெல்லாம் நம்ம வந்து பண்ணினோம் அப்படின்னா, அந்த ஃப்ரூட்டிவ் ஆக்டிவ்ஸ், அதாவது பலன்களை எதிர்பார்க்காமல் நம்ம பண்ணினோம் அப்படின்னா நம்ம வந்து பகவானுடைய லோகத்துக்கு சென்றடைவது திண்ணம் அப்படின்ட்டு இங்க வந்து கடைசியா வந்து 9வது அத்தியாயம் வந்து ரொம்ப நாளைக்கு 9, 10, 9ல இருந்து இன்னொரு 9 இது இருக்கு, 10 இது இருக்கு. 18வது அத்தியாயம் இருக்கு.
அது ஜஸ்ட் மாத்திரம் நீங்க வந்து இது பண்ணுங்க. இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் மாத்திரம் நீங்க வந்து எழுதி வச்சுக்கலாம். அண்டர்லைன் பண்ணிட்டு கூட நீங்க வந்து சொல்லலாம். புக்லயே நீங்க வந்து பென்சில்ல வந்து அண்டர்லைன் பண்ணிட்டு இது வந்து இம்பார்ட்டண்டா இருக்குன்னு நினைக்கிறேன். இதுல இங்க அப்படின்னா இந்த 3 இது வந்து உயதரம் யாம் அப்படின்னு அது 3 வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சீக்ரெட் வெரி வெரி சீக்ரெட் வெரி வெரி சீக்ரெட் அப்படின்ட்டு வந்து மோர் சீக்ரெட் மோர் சீக்ரெட் மோஸ்ட் சீக்ரெட் கிங் ஆஃப் நாலேஜ் வந்து ராஜமுக்கியம் அப்படின்ட்டு வந்து அது வந்து நம்ம படிக்க போறோம். 10வது 11 இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியா வந்து இது பண்ணிடலாம். இம்பார்ட்டன்ட் 11வதுல என்ன அப்படின்னா முக்கியமா வந்து பகவான் வந்து காலம் அப்படின்றது அதுதான் ரொம்ப முக்கியம். 12வதுல வந்து எப்படி பக்தி செலுத்துறது அப்படின்றது விஸ்வரூபத்துல முக்கியமா வந்து என்ன அப்படின்னா அவர் முன்னாடியே வந்து இப்ப 2 ரொம்ப முக்கியமா இருந்தது. ஒண்ணு பகவான் வந்து காலம்ன்றாங்க, இன்னொன்னு வந்து பகவான் வந்து அர்ஜுனன் வந்து சுவாச்சன் அப்படின்ட்டு வந்து சொன்னார். அதாவது நீ ஒரு கருவிதான் அப்படின்றார் பகவான். நான் ஏற்கனவே எல்லாத்தையும் முடிச்சுட்டேன், நீ வந்து ஒரு கருவிதான் அப்படின்ற. 10வது அத்தியாயத்துல வந்துட்டு நான் என்னவா இருக்கேன்னு ஒவ்வொரு இதுவாகவும் சொல்றாரு அவரு. ஆமா ஆமா, அது வந்து நீங்க வந்து ஃபியூ எக்ஸாம்பிள்ஸ் சொன்னா, முக்கியமான எக்ஸாம்பிள்ஸ் சொன்னா 13 அது ஞான யோகம்னா கொஞ்சம் டைம். அதுதான் வந்து கொஞ்சம் டைம். நாளைக்கு அதை முடிச்சுடலாம். இன்னைக்கு வந்து நான் அந்த மாதாஜி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க ஈஷோ உபனிஷத்துன்றது பாத்தீங்க அப்படின்னா அது வந்து வேதத்துல வந்து கவுண்ட் ஆகும். ஈஷோ உபனிஷத் எந்த வேதம் அப்படின்னா யஜுர்வேதம், கிருஷ்ண யஜுர்வேதத்துல ஒரு பகுதி, ஒரு பிரான்ச், ஒரு கிளைதான் வந்து ஈஷோ உபனிஷத். ஈஷோ உபனிஷத்துல நம்ம முக்கியமா என்ன படிக்க போறோம் அப்படின்னா பகவானை பத்தியான முழுமையான இதை பத்தி படிக்கணும். இது வந்து என்ன அப்படின்னா அந்த வேதம் அப்படின்னு வரும்போது உபனிஷத் அப்படின்னு வரும்போது இது வந்து நிறைய ஸ்லோகங்கள் வந்து நம்மளுடைய இந்த ஹோமம் எல்லாம் பண்ணும்போது கண்டிப்பா வந்து இதெல்லாம் வந்து இது வந்து இருக்கும். அதனால இது வந்து மந்திரமா நம்ம வந்து பிராக்டிஸ் பண்ணிக்கலாம். முதல் இது பிரார்த்தனை மந்திரமே வந்து ரொம்ப அது வந்து யஜ்யங்கள் பண்ணும்போது இது வந்து பண்ணுவோம். அடுத்தது வந்து வேதம்னா என்ன அப்படின்றத இந்த இதுல வந்து வேதம்னா என்ன, இது வேதத்தோட சாரம் என்ன, வேதங்கள் வந்து எப்படி வகைப்பட்டது, வேற என்னெல்லாம் வந்து ஈஷோபநிஷத்துல வருது அப்படின்றது வந்து 18 மந்திரங்கள் வந்து இருக்கு. ஸோ இது வந்து நம்ம வந்து ஒன்னொன்னு ஊமைகள் வந்து கொடுத்துருக்கு. வந்து அந்த டீட்டெயிலா நம்ம வந்து வாஞ்சகல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्यः च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा। இன்னைக்கு ஏகாதசி இந்திரச ஏகாதசி, நாளைக்கு வந்து துவாதசி. பார்னா வந்து எப்ப மாதாஜி? நாளைக்கு வந்து 6:30 10:15. ஓகேங்க மாதாஜி. இப்போ இந்த ரீகேப் வந்து நம்ம சின்ன வயசுல இருந்து எப்படி வளர்ந்தோம், நம்ம தனியா உட்காந்து யோசிப்போம் மாதாஜி, அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம், அது மாதிரி இப்போ ரீகேப் அது மாதிரி இருந்தது. இப்ப அப்படி ஆரம்பத்துல எப்படி இருந்துச்சு, இப்ப எப்படி இருந்துச்சு, இப்ப அப்படி நம்ம முதல்ல எனக்கு ஸ்லோகம் படிக்கவே வரையவே செய்யாது மாதாஜி. ஸ்லோகம் இருக்கு இப்போ சும்மா ஓரளவுக்காவது படிக்க வருது. அது அந்த அந்த வடமொழி எழுத்துக்கள் அவ்வளவு வராது. இப்போ இந்த பக்கம் ஓரளவுக்காக படிக்க வருது. அதை நினைச்சுப்பேன் ஃபர்ஸ்ட்ல நம்ம எப்படி இருந்தோம், இப்படி எப்ப எப்படி ஓரளவுக்காவது அது மாதிரி இப்ப ஃபீல் இருந்தது. இப்ப நம்ம குழந்தையில இருந்தப்போ எப்படி இருந்தோம், ஸ்கூல் பறிச்சு எப்படி இருந்தோம், காலேஜ் போறப்ப எப்படி இருந்தோம், அந்த மாதிரி ஒரு எப்படி நம்ம ரீகேப் பண்ண மாதிரி அந்த மாதிரி அந்த